complete. Hare Krishna. நம்ம வந்து ISKCON மங்களூர்ல ராதா கோவிந்தா டெம்பிளுக்கு வந்தாச்சு. நல்லா தொழுதுட்டு இன்னைக்கு வந்து 8th சாப்டர் 8வது சாப்டர் எடுக்க போறோம். 8வது சாப்டர் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லானா என்னது இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன், அதேதான் பக்தி தான், பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கு. அது நல்லா படிச்சு லெட்டர்ஸ் அது வந்து நம்ம வாழ்க்கையிலேயே அதை வந்து பின்பற்றி நம்ம வந்து நல்ல நல்ல முறையை நம்ம வாழலாம். அதுதான் நம்ம இப்போ வேண்டிக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பகவத்கீதா, அட்டைனிங் த சுப்ரீம். பகவானை எப்படி அடையிறது? இத்தனை நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதே தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் படிக்கலாம். இப்போ 7th என்னெல்லாம் படிச்சோம்? நோயிங் கிருஷ்ணா இன் ஃபுல் பை ஹியரிங் அபவுட் ஹிம். அவரை பத்தி, கிருஷ்ணாவை பத்தி கேட்டு அவரை புரிஞ்சுக்கிற அந்த மாதிரி இருந்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம்? நோயிங் கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஆஃப் போத் மெட்டீரியல். ஹரே கிருஷ்ணா. என்ன சத்தம்? மாதாஜி மியூட், ஜெயலட்சுமி மாதாஜி மியூட். எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க, நான் பண்ணிட்டேன் இப்போ. ஓகே. அப்புறம் இது knowing Krishna is the source of both material and spiritual energy. அவரோட என்னெல்லாம் எனர்ஜி இருக்கு இப்ப நம்ம பாக்குறோம். பிரகிருதி பாக்குறோம் இல்லையா? பிரகிருதி என்னது? நேச்சர் பாக்குறோம். அது அவர் படைச்சதுதான். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டு அவர் படைச்சிருக்காரு. ஸ்பிரிச்சுவலா என்னெல்லாம் நம்ம அவர் படிச்சாரோ அதையே நம்ம பார்த்தோம் 7th சாப்டர். அப்புறம் 3 modes are controlled by Krishna. 3 modes என்னது? ரஜோகுணம், தமோகுணம், சத்தோகுணம். இந்த 3 மோடு யாரு? கிருஷ்ணர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. நமக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம அந்த ஃப்ரீடத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அந்த 3 குணங்களும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணி நம்ம இந்த இதுலயே ஒழண்டு இருக்கும். சோ இந்த 3 modes are controlled by Krishna. therefore surrender. அதனால நம்ம என்ன பண்ணோம்? அது அந்த 3 இது தமோகுண, ரஜோகுண, சத்தோகுணம் நம்மளை வந்து ஆட்டி படைக்கிறதுனால நமக்கு வந்து பெஸ்ட் என்னதுனாக்கா பகவானை சரண்டர் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஈவன் சுத்த சத்த நிலைக்கு நம்ம போயிடுவோம். இதெல்லாம் தாண்டி நம்ம அந்த நிலைக்கு போயிடுவோம். ஆனா ஒன்லி திங் இஸ் we have to surrender to God. சரண்டர்னா என்ன பண்ணோம்? வெறும் சாஷ்டாங்கம் நமஸ்காரம் அது மாதிரி இல்ல. ஆத்மார்த்தமா பகவான் தான் எல்லாமே. நமக்கு நடக்கிறது எல்லாமே பகவான். நல்லது நடந்தாலும் அவர் கிருபை தான். ஏதோ கெட்டது நடந்தாலும் சரி, ஏதோ பெரிய பாவம் வரது, கஷ்டம் வரதுக்கு ஏதோ சின்ன கஷ்டத்தோட போக்கிருக்காரு. அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நம்ம இருக்கணும். ஸோ எவ்ரிதிங் நம்ம என்னெல்லாம் நம்ம வருது, கிடைக்கிறது, நம்ம சாப்பிடுறது எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி சரண்டர்ல இருக்கணும். அப்ப நம்ம வந்து அந்த 3 மோட்ல இருந்து வெளியில வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போயிடும். அதான் காட்லி அந்த இது டிரான்சென்டென்டல் லெவலுக்கு போயிடும். அப்புறம் இது என்ன படிச்சோம்? இந்த இம்பயஸ் லேக் நாலேஜ். இம்பயஸ்னா என்னது? கல்விஷம் உள்ள இது சோல் அப்படின்னா என்னது? நம்ம எல்லாம் பயஸ் சோல். ஏன்னா நம்ம இப்ப பகவத்கீதா கேட்கிறோம், நாம ஜபம் பண்றோம். அப்ப நம்ம எல்லாம் கொஞ்சம் பயஸ் சோல் தான். நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு முடியறது, ஒரு நாளைக்கு முடியல, அந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோம். ஆனா சில பேர் இந்த பகவத்கீதா கிளாஸ்க்கு வர மாட்டேங்கிறாங்க. சில பேர் எவ்வளவு வாட்டி நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு வேற வேலை இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இது பௌதிக உலகத்துல அவ்வளவு இழுக்கிறது. அவளை சொல்லி குத்தம் இல்லை, அந்த மாதிரி நாலேஜ் இல்லை. ஸோ வி ஹேவ் டு கம் அவுட் ஆஃப் இட். ஸோ அந்த மாதிரி இம்பயஸ் அவ என்ன ஆயிடுறதுன்னா தே லேக் நாலேஜ். அவளுக்கு வந்து இதோட அறிவு கொஞ்சம் கம்மியா. தே டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் இந்த பகவத்கீதாவோட பகவானோட இது என்னது ஸ்டோரி இதெல்லாம் படிக்கிறது, பகவத்கீதா எல்லாம் படிக்கிறது, பாகவதம் கதையெல்லாம் கேட்கறது. அவளுக்கு அந்த நாலேஜ் இல்லாததுனால and never surrender to Krishna. அவ அந்த மாதிரி விடுவா. கிருஷ்ணான் எல்லாம் வரமாட்டா. அதெல்லாம் டைம் வேஸ்ட். நான் வந்து இன்னும் 4 hours நான் வேலை பண்ணா எனக்கு அந்த ஒரு இது சம்பளம் கிடைக்கும், அந்த மாதிரி ஓட்டி கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாம் சம் டிஃப்ரெண்டா அவெல்லாம் திங்க் பண்ணுவா. So those people are called impious people. The pious people நம்மள மாதிரி உள்ளவாள்லாம் என்ன பண்ணுவா? டெவலப் நாலேஜ். நம்ம ஒரு கிளாஸ்லயும் வரும்போது கொஞ்சம் நம்ம இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கோம். உங்ககிட்ட நான் படிக்கிறேன், எங்கிட்ட இருந்து நீங்க படிக்கிறீங்க. நீங்க பிரபுஜி என்னவோ சொல்ல போறாரு, அதுவும் நம்ம படிக்க போறோம். ஸோ we are all exchanging. நம்மளோட நாலேஜ் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். and we are totally surrendering. நம்ம எனக்கு தான் இருக்கு அறிவு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் நாம ஜபம் பண்றேன், அதனால எனக்கு எல்லாம் நல்லது வரும், அந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. நம்மள பகவான் பண்ண வச்சிருக்காரே, அதுக்கு பகவானுக்கு ஒரு நல்ல தேங்க்ஸ். ஒரு 16 முறை நம்மளால முடியாம இருந்தது. ஒரு நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது நம்மளால முடியாதுதான் நினைச்சோம். இப்ப எவ்வளவு ஈஸியா முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அதிசயமா இருக்கும். இதுக்கு பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ், என்ன முடிக்க வச்சுட்டியே பகவானே அப்படின்னு. அப்புறம் others who have no knowledge, யாரெல்லாம் அந்த இம்பயஸ் தான், those who surrender to demigods. சில பேர் என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ணாக்கு சரண்டர் பண்ணாம டெமிகாட்ஸ் அவங்களுக்கு சரண்டர் பண்ணுவாங்க. நம்ம இப்ப பார்த்தோம் டெமிகாட்ஸ் யாரெல்லாம்? அதுதான் கிருஷ்ணா. ஆல் ஆஃப் தி காட்ஸ் ஆர் டெமிகாட்ஸ். அப்ப அவளோட உலகமே தனியா இருக்கு. அன்னைக்கு ஜி கல்பனா மாதாஜி தான் அனுப்பியிருந்தாங்க கோலோகம் வந்தவன் சார்ட். அது நம்ம ஒரு நாளைக்கு எப்ப நம்மளுக்கு டைம் கிடைக்கிறதோ அது பார்க்கலாம். நம்ம டீட்டெயிலா நம்ம குரூப்லயே இருக்கு. அதனால எனி டே நமக்கு வந்து இந்த இது முடிஞ்சு கொடுத்தோன்னா அந்த கோலோக சார்ட்ல ரொம்ப கிளியரா போட்டிருக்கு. சிவலோகம்னு தனி இது இருக்கு, பிரம்ம லோகம்னு தனி இருக்கு. அப்ப எல்லாமே யாரு எந்த பகவானை வழிபடுறாளோ அந்த இடத்துக்கு தான் அவங்க போவாங்க.
ஆனா அதெல்லாம் என்ன ஆகும்? அனிலேஷன் டைம், இந்த பிரம்மாவோட 100 வயசாகும் இல்லையா, அதெல்லாம் அழிஞ்சு போற சமயத்தை நம்ம என்ன ஆகும்? நம்மளும் அழிஞ்சு போடுவோம். அகைன் நம்ம வந்து பிறக்க வேண்டியிருக்கும், திரும்பி இந்த உலகத்தை பிறக்கணும். அந்த மாதிரி ஒரு இது சக்கரம். ஆனா கிருஷ்ணரை வழிபடுறவன் எங்க போவா? கிருஷ்ணர் உலகத்துக்கு போவா. அது எங்க இருக்கு? கோலோக பிருந்தாவன் டாப் மோஸ்ட்ல இருக்கு அது. ஆனா அனிலேஷன் ஆகும்போது அது அழிஞ்சு போகாது. அது வந்து அப்படி வந்து நிறைய எல்லா ஸ்லோகத்தையும் அது போட்டிருக்கு. அண்ட் நம்ம கோலோக சாட்லயும் பார்க்கலாம், நிறைய ஸ்கிரிப்சர் ரெஃபரன்ஸும் இருக்கு. இட் இஸ் நாட் தட் somebody has cooked up a story. ஒரு அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் ஃபேரி டேல் சொல்றப்பல ஒரு ஸ்டோரி எழுதிருக்கு, அந்த மாதிரி இல்ல. திஸ் இஸ் அ ஃபேக்ட். அது நம்ம பகவத்கீதா வந்து இது படிக்கும் போதுதான் இது புரியறது. அதனால நம்ம இதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ வழிபட்டோமே அதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா இல்லவே இல்லை. அது பகவான் சொல்லவே இல்லை. பண்ணுங்க, டெமிகாட்ஸ் நம்ம வழிபடணுமா பண்ணுங்க, யூ ஃபீல் நைஸ். அந்த டெமிகாட வழிபடுறதுக்குள்ள தகுதி ஒரு அறிவும் நான் தான் கொடுத்தேன் உங்களுக்கு. பண்ணுங்க, ஒரு முருகனுக்கு ஒரு ஏதோ வழிபாடு பண்றோமா பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா வரட்டும். அது அந்த அனுகிரகம் நான் உள்ள இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன நம்ம பண்ணிக்கணும்னா, அந்த அனுகிரகமும் நான் தான் பண்ணினேன். உங்களுக்கு இந்த அறிவு, இந்த கணபதியை வழிபடுறதுக்கோ முருகனை வழிபடுறதுக்கோ வேற ஐயப்பன் லக்ஷ்மி எல்லாருக்கும் இப்பதான் நம்ம ஆடி மாசம் எல்லாம் வந்தாச்சுன்னா தேவி எல்லாம் ரொம்ப பிரபலமா எல்லா இடத்துலயும் தேவி பூஜை எல்லாம் பண்ணுவா. இந்த அறிவு பகவான் கொடுத்து நம்ம பண்றோமா. சோ அதனால பண்ணக்கூடாதுன்னு நீ ஒரு இடத்துலயும் கொடுத்தது இல்ல யாருக்கு. ஆனா எல்லாமே சேர்த்து பண்ணும்போது நேரம் இல்ல. இருக்கிற 24 ஹவர்ஸ்ல நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும்? அப்ப என்ன பெஸ்ட்? ஹரே கிருஷ்ண நாம சொன்னா அதுல எல்லாம் வந்துடும். மெயின் ரூட்டுக்கே நம்ம போயாச்சு, ஹரே கிருஷ்ண நாம சொன்னோம். So that is what is said here. So the others who have no knowledge என்ன பண்றாங்க? Those who surrender to demigods, அப்புறம் those who are impersonalist, அத்வைதிக் பிரின்சிபல் ஃபாலோ பண்றோம். அவளுக்கு வந்து பிரம்மன் தான் ஒரு பகவான் மாதிரி. அவங்களுக்கு வந்து ரூபம் உள்ள பகவான் வந்து பகவான் வழிபட மாட்டாங்க. ஒரு பகவான்னாக்கா அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ரூபம் கிடையாது அப்படின்னு அவ என்றான். அதே டிஃப்ரெண்ட் பிலாசபி. நம்ம அவளை குத்தம் சொல்றது இல்லை. ஆனா பிரபுபதா டசன்ட் லைக். பிரபுபதா சீதா அவ இதுலயே எழுதிடுறார் பர்பட்ல எல்லாம் இம்பர்சனலிஸ்ட் அவளோட எல்லாம் சரியில்லை. நம்ம அந்த லெவல்ல போயிட்டு நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நம்ம வந்து கிருஷ்ணா தான் பகவான், கிருஷ்ணருக்கு தான் நம்ம எல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சோ நம்ம எதை ஃபாலோ பண்றோமோ அதை நல்ல மனசார நம்ம ஃபாலோ பண்றோம். The bewilderment of the living entity அப்படின்னா நம்ம தான் லிவிங் என்டிட்டினா நம்மள மாதிரி மனுஷா உசுரோடு இருக்கோமே உயிர் வாழிகள். அவெல்லாம் பிவில்டர்மெண்ட்னா என்னது? கன்ஃபியூஷன். நம்மள ஒரே கன்ஃபியூஷன் இருக்குமா. அண்ட் இஸ் ஃப்ரீடம் த்ரூ நாலேஜ் ஆஃப் கிருஷ்ணா. அந்த கன்ஃபியூஷன் எப்படி வரும்? வெளியில எப்படி வர முடியும்? கிருஷ்ணாவை பத்தி நல்ல நாலேஜ் இருந்ததுனாக்கா நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சு நம்ம இந்த கன்ஃபியூஷன்ல இருந்து வெளியில வந்துடும். ஆனால் பட் அர்ஜுனாக்கே கன்ஃபியூஷன். அவர் கூடவே இருக்காரு, எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. 18th சாப்டர்ல தான் சொல்றாரு. 17 சாப்டர் 18 சாப்டர் வந்துட்டு கிருஷ்ணா ஏ கோவிந்தா ஏ மாதவா எனக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சு போயிடுது, எனக்கு இப்ப ஒரு டவுட் இல்லைன்னு அப்பதான் அவர் சொல்றாரு. இப்ப நம்ம எல்லாம் இருந்து ரொம்ப லோ லெவல்ல இருக்கும், நமக்கு ஒரு இடத்துலயும் சந்தேகம் வரதான் செய்யும். அப்ப இன்னைக்கு என்ன படிக்க போறோம் நம்ம சாப்டர் 8ல? ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். சாகும்போது பகவானை எப்படி மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கூறுதல் எப்படி நான் நினைக்க முடியும்? டேட் ஆஃப் பர்த் டாக்டர் கூட நம்ம வந்து நிர்ணயம் பண்ணிடலாம். டேட் ஆஃப் டெத் யாருக்கோ தெரியுமோ? யாருக்கும் தெரியாது. இப்ப நம்ம பேசிட்டே இருக்கோம், இப்படி ஒரு விக்கல் வந்தது ஏதோ மாரடைக்குன்னா நான் டங்குன்னு விழுந்துடுவேன். யாருக்கு வேணா வரும். அப்படியே பாத்ரூம் போயிருப்பா, பாத்ரூம்ல விழுந்துட்டா, வெளியில போறா, ஆக்சிடென்ட் ஆகுது. யாருக்கு எப்போ டெத் வருதுன்னே தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? பகவான் எப்படி நினைக்கிறது, அதுதான் நம்ம இப்போ படிக்க போறோம். ரிமெம்பரிங் கிருஷ்ணா practice remembrance through meditation. அப்ப எப்படி பகவானை நினைக்கணும்? எப்போ மெடிடேஷன்னா என்னது? இப்ப நம்ம பகவத்கீதா மெடிடேஷன்னா சும்மா அந்த மலைக்கு மேல உட்காந்துட்டு கையை இப்படி வச்சுட்டு முதுக ஸ்ட்ரெயிட்டா வச்சுட்டு அந்த மூக்கு நுனியை பார்த்துட்டு இது தியானம் பண்ண அந்த மாதிரி எண்ணம் இல்ல. நம்ம இப்ப பகவத்கீதா படிக்கும்போது யாரை பத்தி படிக்கணும்? கிருஷ்ணரை பத்தி படிக்கிறோம். அப்ப நம்ம மனசுல என்ன இருக்கணும்? அந்த கிருஷ்ணரோட உருவம் தான் இருக்கணும். அவரோட ஃப்ளூட் என்ன, அவரோட ஸ்மைல் என்ன, அவரோட மயில் பீரி என்ன, அவர் நிற்கிற அழகு என்ன, அவரோட பீதாம்பரம், இந்த மாதிரி ஒரு ஒன்னா பாட்டை நம்ம வந்து ரசிச்சு அவரை நினைவு தியானம் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி நினைச்சோம்னாலும் இது வந்து நம்ம தியானம் பண்ற அந்த லெவல்ல தான் இருக்கும். வீட்லயே இருந்து கம்ப்யூட்டர்ல மொபைல்ல நம்ம அட்டென்ட் பண்ணாலும் நம்மளும் தியானத்துல தான் இருக்கும். சேம் ஆஸ் அவங்க மலைக்கு மேல போயிட்டு பண்றாங்களே அதே இஃபெக்ட் நமக்கும் இருக்கும். ஆனா நம்ம பண்றது இது வந்து ஒரு ஒன் ஆஃப் த இதுதான் என்னது? தியானம். சோ கிருஷ்ணரை நினைவு எப்படி கூறணும்? தியானம் மூலம் நினைவை பற்றி நினைவை பயிற்சி செய்யுங்கள். ஓகே. அப்புறம் அடுத்தது இந்த ஸ்லோகம், இந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருக்கு 14ல இருந்து 16. பியூர் டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்ண முடியும்? ரிமெம்பரன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா த்ரூ பக்தி. பக்தி இல்லாம என்னோ சொல்லியிருக்காங்க அதனால பண்றேன், ஏதோ இஸ்கான்ல மாட்டி விட்டேன் அதனால பண்றேன், ஏதோ 16 சொன்னாங்க 12 இதுனே இதுல போறாதான் 16 சொல்றேன், சரி பண்ணி முடிச்சு விடுறோம், நம்ம அதுல நம்ம பேர் போடுறாங்க, அந்த மாதிரி இல்லாம பக்தி. இப்ப இன்னைக்குதான் ஜி கல்பனா மாதாஜி கரெக்டா எழுதினாங்க, 16 முடிச்சுட்டேன், இன்னும் பாக்கி உள்ளது
வரப்போறது அப்படின்னு. எனக்கு அப்படியே பெருமிதம். என்ன மாதாஜி இப்படி எழுதுறாங்க, 16 முடிஞ்சாச்சு ஆச்சு, என்னோட டியூட்டி இன்னையோட இன்னத்த போட்டா ஓவர், நாளைக்குதான் இனிமே அப்படின்னு இல்லாம இன்னும் நான் பண்ண போறேன் அப்படிங்கிற இதோ இருக்கிறது. இதுதான் பக்தி. பக்தி தான் அந்த ஒரு நம்பர் இல்ல. நம்ம 16 என்னத்துக்கு சொல்றோம்னா அது ஒரு இதுதான். அந்த அவ்வளவு டைம் நம்ம பகவான் நினைக்கிறோமே அதுக்கு வேண்டிதான். அதுக்கப்புறமா நம்ம பண்ணலாம், பண்ணக்கூடாது 17 தான் பண்ணக்கூடாது, தப்பு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எவ்வளவு வேணா பண்ணலாம். So it's a pure bhakti. பகவான் அதான் எதிர்பார்க்கிற, டிவோஷன் அண்ட் பக்தி. பக்தி அண்ட் இதான் அவருக்கு என்ன ஆஃபர் பண்ணாலும் நல்ல பக்தியோட ஆசையா நம்ம பகவான் நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னா எப்படி ஆசையா இருக்கும் இல்லையா, பகவான் அந்த குழந்தையா பாவிக்கலாம், ஒரு ஃப்ரெண்டா பாவிக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பகவான் அப்படின்னு நினைச்சோன்னா அவர் நம்ம கூட இருப்பார், நமக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பார். அதுக்குன்னு கரோடு பத்தி ஆகணும், நிறைய லட்சமா வேணும் அந்த மாதிரி எல்லாம் ஆசைப்படக்கூடாது. ஏதோ பக்தி கொடுப்பேன்னா பக்தி கொடுப்பார். எனக்கு 16 நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பண்ணி குடியும் பகவானே அப்படின்னா பண்ணி அது போல நமக்கு சந்தர்ப்பம் அமைச்சு கொடுத்துடுவாங்க. அதனால பக்தி மார்க்கத்தை நம்ம என்ன வேணா பகவானை கேட்கலாம். So, தூய பக்தி தொண்டு, பக்தியின் மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். கம்பேரிங் த மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். என்னெல்லாம் கம்பேர் பண்றேன், இது ஆக்சுவலி 10th சாப்டர்ல 15th சாப்டர்ல டீட்டெயிலாவே கொடுத்துருக்கா. இதுல கொஞ்சம் ஜஸ்ட் தொட்டும் தொடாம அந்த மாதிரி கொடுத்துருக்கா. என்னது மெட்டீரியல் வேர்ல்டு, இப்ப நம்ம பாக்குற உலகம் இருக்கு இல்லையா, அந்த உலகமும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அந்த இவரோட காட் இருக்கிற இடமும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, எது சேமா இருக்கும், எது எப்படி இருக்குன்னு. க்ளோரிஸ் ஆஃப் சுப்ரீம் அபோர்ட், அந்த இடத்தோட என்னெல்லாம் மகிமை அதை பத்தி நம்ம படிக்கிறோம். பௌதிக மற்றும் ஆன்மீக உலகங்கள் உன்னத இருப்பிடத்தின் மகிமைகளை ஒப்பிடுதல். நம்ம அதை ஒப்பிட்டு பார்த்து எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அப்புறம் லாஸ்ட் என்ன படிக்க போறோம், the supremacy of devotion in attaining the supreme. நம்ம பரம்பொருளை அடைவதில் பக்தியின் மேன்மை. பகவான் அடையணும்னா பக்தி தொண்டே ரொம்ப மேன்மை அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காரு. He is only saying in bhagavadgita, பக்தி இருந்தா உங்களுக்கு ஈஸியா என்ன அடைஞ்சு விடலாம் அப்படின்னு. சோ இதுதான் 8th சாப்டரோட கொஞ்சம் நட்ஷல்ல. சோ செக்ஷன் 1 4 வேர்ஸ் இருக்கு. கிருஷ்ணாஸ் ஆன்சர்ஸ் டு அர்ஜுனாஸ். அர்ஜுனாக்கு கொஸ்டின் இருந்துட்டே இருக்கும். அவர் எவ்வளவு கொஸ்டின் கேட்கிறாரோ நமக்கு நிறைய பகவத்கீதா பத்தி புரிஞ்சுக்க முடியாது. சோ அவர் கிருஷ்ணா அர்ஜுனன் கொஸ்டின் கேட்கறதும் கிருஷ்ணா பதில் சொல்ற இந்த 4 வேர்ஸ்ல ஆன்சர் பண்றோம். எஸ், யார் எடுக்க போறீங்க மாதாஜி? ஃபர்ஸ்ட் ராஜலட்சுமி மாதாஜி எடுக்கிறாளா இல்ல ஆல்பபெட்டிக்கலா போனோமா? இது நம்ம அட்டெண்டன்ஸ் துர்கா மாதாஜி. எஸ், அப்படி. अर्जुन उवाच किं तद् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम आदिभूतं च किं आदि இல்லையா மாதாஜி? आदिभूतं च किं प्रोक्तम् आदिदैवं किं उच्यते. அர்ஜுனன் கூறினான். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலன் நோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கொஸ்டின் கேட்கிற, இவருக்கு எல்லாம் இன்னமும் கன்ஃபியூஷன். இப்ப நமக்கே தான் இருக்கு, பிரம்மன் சொல்றாள் அப்படின்னா என்னதுன்னு. ஆனா ஒரு மாதிரி தெரியறா போல இருக்கா, ஆனா ஃபுல்லா தெரியாது, யாருக்கோ எக்ஸ்பிளைன் பண்ணா தெரியாது அந்த மாதிரி. சோ இந்த பிரம்மன்னா யாரு? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் இதெல்லாம். பிரம்மன் 3 விதமா பகவானை வழிபடலாம். ஒண்ணு பிரம்மன் ரூபமா வழிபடலாம். பிரம்மன் ரூபம்னா என்னது? ரூபம் இல்லாதக்கு, ரூபம் இல்லாத ஒரு பகவான்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ், ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு ஃபோர்ஸ். நம்ம என்ன நினைச்சாலும் நம்ம நடக்காதக்கு அது ஒரு ஃபோர்ஸ் என்ன நினைக்கிறதோ அதுதான் நடத்தும். அந்த மாதிரி பிரம்மன்னா ஒளி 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 மாதாஜி, ஒளிமயமாவும் இருக்கலாம். எஸ், ஒளிமயமாவும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நினைக்கிறது பிரம்மன். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா பரமாத்மா, 4 கை ஃபார்ம்ல நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்க சோல் பக்கத்துல சூப்பர் சோல் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி 4 கை ரூபத்துல பரமாத்மா இருக்க. அடுத்தது தேர்ட் ஒன் இஸ் பகவான். பகவான்னா எப்படி? இந்த மாதிரி கிருஷ்ணா ஃபார்ம், 2 கை, நம்மள மாதிரியே இருப்பார் பாக்குறதுக்கு. சோ எது பெஸ்ட்னா காட். இந்த மாதிரி பகவான் ரூபத்தை நம்ம வழிபடுறதுதான் பெஸ்ட்னு கிருஷ்ணரே சொல்றார். சோ பிரம்மன் பண்றது தப்புன்னு இல்ல, அவளுக்கு தேர் ஹாப்பி வித் தட். இப்ப சூரிய வெளிச்சம், சூரியன் எங்கேயோ இருக்கு, சூரியன் தான் பகவான்னா, பட் தேர் ஹாப்பி வித் சூரிய வெளிச்சம் ஆல்சோ. அப்புறம் சூரியத்தோட டிஸ்க் இருக்கு இல்லையா, சூரியன் அந்த வட்டம் இருக்கே, சில பேர் பரமாத்மா அந்த லெவல்ல, தட் இஸ் வட்டம், அது கம்பேர் பண்ணிருக்கா. அந்த வட்டத்தை வச்சுட்டு அதுதான் பகவான் இல்ல, இன்னும் தாண்டி போனோம். சூரியன்கிறது அதை விட தாண்டி ஒரிஜினல் சூரியன்கிறது வேற இது. அப்போ இந்த பகவான்கிறது தான் ஆக்சுவல் இது ஒரிஜினல் பகவான். சோ இவர் கேக்குற, அப்போ பிரம்மன்னா யாரு?
வாட் இஸ் செல்ஃப் அப்படின்னா நாங்கிறது என்ன, இது என்னோட கை, என்னோட ஃப்ரெண்டு, என்னோட சொல்றேனே தவிர நான் அப்படிங்கிறது என்னது? அப்ப எதுவுமே திஸ் இஸ் மை பென், திஸ் இஸ் மை பென்சில், திஸ் இஸ் மை கம்ப்யூட்டர், திஸ் இஸ் மை மொபைல் சொல்றமே. அப்ப என்னோட அந்த நான்கிறது யாரு? அப்போ அந்த என்கொயரி நமக்கு வரணும். அது என்னது? அந்த சோல் இல்லையா? அப்ப வாட் இஸ் த செல்ஃப்? அப்ப நான்கிறது யாரு அப்படி கேட்கிறேன். வாட் ஆர் ஃப்ளூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்? ஒரு செயல் பண்றதுக்கும் ஒரு இது உண்டு, ரியாக்ஷன் உண்டு. அப்ப அது என்னது? ஃப்ளூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்னா என்னது? பலன் நோக்கு செயல் அப்படி சொல்றோமே, அப்படின்னா என்னது? வாட் இஸ் திஸ் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன்? இது மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன்னா ஒரு திங் இருக்கு, பகவான் படைக்கிறார். ஆனா ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? ஒரு கொட்டை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொட்டை இருக்கு. அந்த கொட்டையில ஒரு மரம் இருக்கு, ஒரு புளியங்கொட்டை இருக்கு வச்சுக்கலாம். அந்த புளியங்கொட்டையில மரம் இருக்குன்னா இல்லையே, கண்ணுக்கு தெரியல, கொட்டை தானே தெரியுதுன்னா அது அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேட்ல இருக்கு. கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத ஸ்டேஜ்ல இருக்குது. ஆனா அது நட்டு, மண்ணுல நட்டு, அதுக்கு உரம் எல்லாம் போட்டு ஃபார் இயர்ஸ், புளிய மரம்லாம் எவ்வளவு இயர்ஸ் எடுக்கும்னா எனக்கு தெரியாது. அந்த இல்ல மாங்காய் கொட்டையோ டேக் சம் இயர்ஸ், ஐ திங்க் 5 years 4 years எல்லாம் எடுக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அந்த கொட்டையில அவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கு, அவ்வளவு இது இருக்கு, அதுல எனர்ஜி இருக்கு. சோ நம்ம கண்ணுக்கு புலப்படாத என்னது இருக்கு? அந்த மரம் இருக்கு. சோ அதுக்கு என்ன பேரு? அன்மேனிஃபெஸ்டட். சோ வாட் இஸ் திஸ் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன்? அப்ப இந்த மாதிரி மெட்டீரியல் உலகத்துல என்னெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கோ, இதெல்லாம் கண்ணுக்கு புலப்படுதோ, அதெல்லாம் என்னது, எப்படி வந்தது அப்படிங்கிறார். அண்ட் வாட் ஆர் த டெமிகாட்ஸ்? டெமிகாட்ஸ்னா யாரு? ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் திஸ் டு மீ. இது சம்வாட் இந்த ஒரு 7th சாப்டர்ல இந்த கொஸ்டின் இருக்கு. அவர் இதையும் சேர்த்து கண்டினியூஸா இதை ஆன்சர் பண்ண போறாரு. என்னது? ஜர மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்ய யதாந்தியே தே பிரம்ம தத்விதுஹு கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாக்கிலம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. இது ஒரு எக்ஸ்பிளனேஷன். சோ திஸ் இஸ் ரிலேட்டட் டு தட். அதனால இந்த ஸ்லைட்ல போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இத போனா ஜி கல்பனா மாதாஜி படிங்க. எஸ் மாதாஜி. அதியஜ்ஞ கதம் கோத்ரம் தேகே அஸ்மின் மதுசூதனா பிரயாண காலே ச கதம் ஜேயோசி நியதாத்மபிஹி. யாகங்களின் இறைவன் இவ்வுடலிலே எவ்வாறு இருக்கிறார்? மதுசூதனரே, எந்த பாகத்தில் அவர் இருக்கின்றார்? அன்பு தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாரு? how does this lord of sacrifice live in the body? இப்ப பரமாத்மா சொன்னோம் இல்லையா, இப்பதான் சொன்னேனே, ஃபர்ஸ்ட் பிரம்மன் ரூபம், அடுத்த பரமாத்மா நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்காரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அங்க எங்க இருக்கார், எப்படி இருக்கார், அவருக்கு எல்லாம் கொஸ்டின். சோ இந்த லார்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ், தட் இஸ் பரமாத்மா எங்க இருக்கார்? how does அவர் எப்படி நம்ம பாடிக்குள்ள இருக்காரு, எங்க இருக்காரு அப்படின்னு, அவர் எப்படி இங்க இருக்கார்? அண்ட் இன் விச் பார்ட் does he live? அவர் எங்க, என் மூளைக்குள்ள இருக்காரா, என்னோட ஹிருதயத்துக்குள்ள இருக்காரு, என்னோட உடம்புக்குள்ள எந்த பார்ட்ல அவர் இருக்கார், அது கேட்கிறார். அப்புறம் ஓ மதுசூதனா, அண்ட் ஹவு கேன் தோஸ் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் நோ யூ அட் த டைம் ஆஃப் உங்களை மரண தருவாயில உங்களை நினைக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இது 7.30 கொஞ்சம் ரிலேட்டடா கொடுத்துருக்கு. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் செய்யே விதுஹு பிரயாண காலே அபிச்ச மாம் தே விதுர் யுக்த சேதசஹ அது கொடுத்துருக்கு. இதெல்லாம் சிமிலர் கொஸ்டின்ஸ் தான். ஓகே, இப்ப என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டார் அவர்? பிரம்மன்னா என்னது? ஸ்பிரிட். ஸ்பிரிட்னா என்னது? இதுதான் சோல் தான். சோல் சொல்லலாம், ஸ்பிரிட்னா இட் இஸ் நாட் மெட்டீரியல், சோ இட் இஸ் ஸ்பிரிட். எவ்ரிதிங் இஸ் மெட்டீரியல் இன் திஸ் வேர்ல்ட். மெட்டீரியல் என்னது? இது வாட் மெட்டீரியல் என்ன இங்கிலீஷ் தமிழ்ல சொல்லுவா எனக்கு தெரியாதே. எல்லாமே அழிஞ்சு போற இதுதான். ஒரு அழிவு இருக்கும், அந்த மாதிரி தான் மெட்டீரியல். ஆனா ஒரு சீஸ் என்ன வருது என் வாயில, ஒரு பொருள் பொருள் அழியாதது. அது என்னது? அதான் ஸ்பிரிட். இத ஸ்பிரிட் சொல்லுவாங்க, இல்ல ஸ்பிரிட் சோல் சொல்லலாம், வெறும் சோல் சொல்லலாம். அதான் நாம யாரு? நாம சோல் தான். அதனால இது என்னோட அந்த சோலோட கை, சோலோட இது. அப்ப நம்ம எவ்ரி டைம் இது இப்போ உங்க பேர் இப்போ ராஜலட்சுமின்னு இருக்குன்னா, இது ராஜலட்சுமியோட கை, ராஜலட்சுமியோட புக்கு, ராஜலட்சுமி மொபைல் அப்படி சொல்லுவோமா? இல்ல, என்னோட மொபைல், என்னோட புக்கு அப்படி சொல்றோம் இல்லையா. அப்ப அந்த நாங்கிறது யாரு? அந்த ஆத்மா தான். சோ நாம எல்லாருமே ஆத்மா தான். சோ பிரம்மன், அதுக்கு பிரம்மன் பேரு. சோ அது கொஸ்டின். சோ என்னது பிரம்மன்னா என்னதுன்னா, ஆன்சர் என்னது? அதுதான் ஜீவாத்மா சொல்லலாம், இல்ல ஜீவா சொல்லலாம். இன்டிஸ்ட்ரக்டபிள் லிவிங் என்டிட்டி. நமக்கு சாவே கிடையாது.
அதனால யாரா இறந்து போனாங்கன்னா அழக்கூடாது. நீங்க அது ஒரு பாடம் படிக்கணும். அழறோம் பிகாஸ் அந்த பாடியை தான் நம்ம வந்து ஒரு இது என்ன ரிலேஷன்ஷிப்ல வச்சுட்டு இருக்கோம். அதனால அந்த பாடி போயிடுதுன்னு அழறோமே தவிர ஆக்சுவலி அந்த ஆளு இறக்கம் இல்லை, அவர் எப்பவுமே சாஸ்வதமா இருக்கப்பட்டவர் தான். ஒரு சட்டை மாத்திரா போல ஒரு ஒரு ரூபம் மாத்தின்னு வந்திருக்காரு அந்த ஆத்மா. அதே போல ஜீவாத்மா. சோ வாட் இஸ் பிரம்மன்? அது வந்து ஜீவாத்மா. அடுத்தது என்னது? அத்தியாத்மா. அத்தியாத்மானா என்னது? கண்ட்ரோலர் ஆஃப் த பாடி. யார் இந்த பாடியை கண்ட்ரோல் பண்றாங்க? அது வந்து நான் தான். செல்ஃப் சேம் அந்த ஆத்மா தான் கண்ட்ரோல் பண்றது. நேச்சர் ஆஃப் ஜீவா. இந்த ஜீவனோட அந்த ஆத்மாவோட என்ன நேச்சர்? கண்ட்ரோல் பண்ணும். கண்ட்ரோலர் ஆஃப் திஸ் பாடி. இந்த பாடியை இயக்க வைக்கிறது. அது என்ன? ஆத்மானா எப்பவுமே ஆக்டிவா இருக்குமா. இட் கேனாட் சிட் ஐடில். அப்ப அது என்ன பண்ணும்? இந்த பாடி நம்ம கையை வச்சுக்கா நம்ம பாடி கொடுத்துருக்கு இல்லையா, அந்த பாடியில வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கும். கையாட்ட, காலாட்ட, வாயால பேச, காதால கேட்க, இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும் நம்மள. அது எப்போ அதை ஸ்டாப் பண்ணும்? அந்த ஆத்மா நம்ம பாடியில வெளியில போனா இந்த பாடிக்கு ஒன்னும் யூஸே கிடையாது. இட் இஸ் ஆஸ் குட் அஸ் பேட்டரி ஆபரேட்டட் கார், பேட்டரி ஆபரேட்டட் டாய் மாதிரி. பேட்டரி நல்லா ஒர்க்கிங் பேட்டரி ஆகணும்னா அது ஓடும், எல்லாம் பண்ணும். இந்த பேட்டரி டெட் ஆயிடுது, நம்ம அங்க பேட்டரி டெட் சொல்றோம், இங்க வந்து ஆத்மா டெட் ஆகாது, வெளியில போயிடும். வெளியில போயிடுதுன்னா என்னது? அப்புறம் இந்த கையை காலை வச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது. பாடி வில் பி ஜஸ்ட் ஸ்டில். பிகாஸ் அந்த ஆத்மா ஆக்டிவா இருக்கிறதுனால நம்ம இப்படி எல்லாம் கேட்க முடியாது, உணர முடியாது, திங்க் பண்ண முடியாது, எல்லாமே பிகாஸ் ஆஃப் தட் ஆத்மா. சோ அதுதான் கண்ட்ரோலிங் த பாடி. நம்ம பாடி அதுதான் கண்ட்ரோல் பண்றது. தட் இஸ் கால்ட் அத்தியாத்மா. ஆத்மான்னு இதுல பேரே வந்திருக்கு, அது பேரு அத்தியாத்மா. அடுத்து கர்மா. கர்மா நம்ம 3rd சாப்டர்ல இருந்தே பார்க்கதான் செய்யறோம். அப்படின்னா இது வேலை. வேலை அண்ட் எதிர்வினைகள். நம்ம வேலை பண்றது, என்ன வேலை பண்ணாலும் அது ஒரு நல்லது பண்ணாலும் நல்லது கிடைக்கும். நான் மியூட் பண்ணிடுறேன் இல்லைன்னா, பேசும்போது மாத்திரம் அன்மியூட் பண்ணி பேசணும். இது கர்மானாக்கா நல்ல சாரி நல்ல வேலை, கெட்ட வேலைன்னு இல்லை, எது நம்ம வந்து அதுக்கு பிரதிபலன் கிடைக்கும். நல்ல வேலை பண்ணாலும் அதுக்கு திரும்பி கிடைக்கும், கெட்டது ஏதாவது பண்ணாலும் அதுக்கும் நமக்கு திரும்பி இது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் கிடைக்கும். ஸோ ஆக்ஷன்ஸ் லீடிங் டு மெட்டீரியல் பாடி. நம்ம அந்த பாடியால தான் அந்த வேலையெல்லாம் பண்றோம். ஸோ அதுக்கு பேரு கர்மா. அதிபூதா அப்படின்னா என்னது? மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன். அப்படின்னா என்னது? நம்ம இப்ப உலகத்துல என்னெல்லாம் நேச்சர் பார்க்கறோம் இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்றோம். என்னது? காத்து, நிலம், ஆகாயம், என்னெல்லாம் இருக்கு. மண்ணை யூஸ் பண்றோம். ஏன்னா மண்ணில் மேலதான் நம்ம வீடை கட்டிருக்கோம் இல்லையா. அப்ப எவ்ரி திங் இந்த நேச்சர் we are using. சோ அது வந்து அதிபூதான்னு அதுக்கு பேரு. ஓகே. அப்புறம் அதிதெய்வா. அதிதெய்வான யாரு? சுப்ரீம் டெமிகாட். பகவான். இதுதான் பகவான்ல என்னது? டெமிகாட் என்னது? தேவி தேவதாஸ். தேவி தேவதாஸ்க்கு டெமிகாட் சொல்லுவோம். So universal form which includes all demigods. எல்லாம் 30 முக்கோடி சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அவ்வளவு டெமிகாட்ஸ் இருக்கா. எல்லாரும் சேர்த்துதான் அவள் எல்லாம் தான் அதிதெய்வா அப்படி சொல்றோம். அதியக்ஞா. அதியக்ஞானா என்னது? என்ஜாயர் ஆஃப் சாக்ரிஃபைஸ். யாரு என்ன பூஜை பண்ணாலும் சரி, என்ன நம்ம இப்ப ஸ்லோகம் சொன்னாலும் சரி, யாருக்கு போய் சேர்றது? அந்த கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றது. அந்த கிருஷ்ணர் இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் பரமாத்மா. தட் இஸ் 4 கை ரூபத்துல. 4 கை ரூபத்துல இருக்க நம்ம மனசுக்குள், நம்ம இதுக்குள்ள ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்கார் பரமாத்மா ரூபத்துல. அது அவர் தான். அவருக்கு பேர் தான் அதியக்ஞா. அவர் தான் என்ஜாய் பண்றார். நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அவர் வந்து he is enjoying all that fruits. Where does அதியக்ஞா reside? இந்த அதியக்ஞா சொன்னோமே, அவர் எங்க இருக்கார்? இந்த ஹார்ட் ஆஃப் ஆல். எல்லா ஒவ்வொருத்தரோட ஹிருதயத்திலையும் ஒவ்வொருத்தரோட ஹார்ட்லயும் அவர் இருக்கார். இதுவும் இருக்கு, ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார். ஆத்மா சின்னதா இருக்கும், இதுவும் சின்னதுதான். இது பரமாத்மா. பரமாத்மா அப்படின்னா என்னது? பகவான் தான். அவர் ஒன்னும் ஆக்ஷன் பண்ண மாட்டார். அவர் சும்மா சாட்சியா பார்த்துட்டு இருப்பார். நம்ம என்னெல்லாம் பண்றோம், திருட்டுத்தனம் பண்றோம். திருட்டுத்தனம் என்னது? பகவான் கற்பனை பண்ணாது நம்ம சாப்பிடுறோமே. வெங்காயம் போட்டதெல்லாம் சாப்பிடுவோம், பகவான் கற்பனை பண்ண முடியாது, அதனால சாப்பிடுவோம். ஏன்னா நாக்கு வேண்டியிருக்கு, அதெல்லாம் பண்றோம். அவர் பாட்டுக்கு குவைட்டா பார்த்துட்டு இருப்பாரு. ஓஹோ, இந்த மாதிரி திருட்டுத்தனம் எல்லாம் நீ பண்றியா அப்படின்லாம் பார்த்துட்டு இருப்பான். அதனால அப்ப அதியக்ஞா எங்க இருக்க? நம்ம மனசுக்கு, நம்ம ஹிருதயத்துக்குள்ளேயே இந்த பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார் பார்த்துட்டு. How to remember Krishna at the time of death? நம்ம சாகும் போது பகவான் எப்படி நினைக்கிறோம்? பிராக்டிஸ் ரிமெம்பரன்ஸ் த்ரூ அவுட் லைஃப். எப்போ கிருஷ்ண நாமம் சொல்லிட்டே இருந்ததுனாக்கா, அந்த மாதிரி எப்போ நம்ம தடுக்கி விழுந்தாலும் கிருஷ்ணா அப்படின்னா, இல்லடா ராமா அதுதான் வாயில வரும். ஐயோ அம்மா என்னெல்லாமோ வேர்ட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் வராது. ஏன்னா நம்ம இப்பவே பழகிடுறோம். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? எனக்கு ஒரு கடைசி நேரம் அது நமக்கு தெரியாது. கடைசி நேரம் அப்ப நம்ம வாயில இந்த கிருஷ்ண நாமம் தான் இருக்கும். அதனால இட் இஸ் ஆல்வேஸ் பிராக்டிஸ் நவ் ஒன்லி. இன்னைக்கே இப்பவே நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு டெத் எப்போ வரும் தெரியாது. அந்த டைம்லயும் நம்ம வந்து கிருஷ்ணாவை நினைச்சுட்டு சாப்பிட்டு முன்னாடி கிருஷ்ணா நினைச்சுக்கோங்க. அடுத்தது யாரு மாதாஜி? ஜி கல்பனாக்கு பாத்திரம். ஜெயலட்சுமி மாதாஜி. படிக்கும். ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க்க கர்ம சங்கீதக.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதுமானதும் ஆகும். அதனால் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம இந்த இது ஒரு ஜஸ்ட் இந்த 2 கிளிப்பு கொடுத்துருக்காப்பா. ஐ மேட் இட் 2 slides. ஒன்னு ஒன்லி ஸ்லோகா போட்டுட்டு அதுல மீனிங் போட்டுட்டேன். இது நமக்கு இந்த டயக்ராம் தெரியும் இல்லையா? நம்ம வந்து ஒரு ஒரு இது ஒரு ஒரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது ஒரு சோல் வழியில வந்துட்டு சட்டை மாத்திக்கிற போல சட்டையை மாத்திட்டு என்னது வேற ஒரு பூம்புல போயிடும். ஒரு இது அந்த இது ஒரு அம்மாவோட தாயோட இது கருவுல போய் அதுக்கப்புறம் வெளியில வந்து இப்படி வளர்ந்து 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 வந்து திரும்பி உடம்பு வந்து டயர்டாகி இது இறக்கும் போது என்ன ஆயிடுது, திரும்பி வந்து அது வந்து வேறொரு கருவுல போயிடும். ஆனா இது ஒன்லி ஹியூமன் ஃபார்ம் தான் காட்டியிருக்கான். there can be chances of becoming அனிமல் ஆர்த்துக்கும் நமக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த ஹியூமன் ஃபார்ம்ல மனுஷ ஜென்மத்தை நம்ம நல்லது பண்ணலன்னா திரும்பி மனுஷ ஜென்மம் கிடைக்கிற ஒரு சான்ஸ் கிடையாது. அதெல்லாம் கேரண்டி கொடுக்கவே இல்லை பகவான். அப்புறம் புழு பூச்சியை போறதுக்கு எல்லா சான்ஸ் இருக்கு. அதே போல இறக்குற தருவாயில நம்ம வந்து கிருஷ்ணாலாம் சொல்லலைன்னா இந்த மாதிரி கிருஷ்ணா சொன்னா பகவான் இடத்துக்கே போயிடுவோம். அதெல்லாம் சொல்லாம நம்ம நல்ல கர்மா எல்லாம் பண்ணோம்னா திரும்பி மனுஷ ஜென்மம் கிடைக்கும். இல்லைன்னா புழு பூச்சி டெஃபினட்டா ட்ரீயாவோ காக்ரோச்சாவோ பன்னியாவோ அப்படி போவோமா. ஓகே, நெக்ஸ்ட் 8.3ல தான் இதுல என்ன கொடுத்திருக்காருன்னா சுப்ரீம் லார்ட் செட் தி இன்டிஸ்ட்ரக்டிபிள் தான் நம்ம ஆத்மா. தி இன்டிஸ்ட்ரக்டிபிள் அழிவு கிடையாது, டிரான்சென்டென்டல் லிவிங் என்டிட்டி. அது வந்து நல்ல குணத்துக்கு அவ்வளவு மாறி போறதுக்கு எல்லா சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரி போச்சுன்னா அதுக்கு பேரு பிரம்மன். அண்ட் ஹிஸ் இட்டர்னல் நேச்சர் இஸ் கால்ட் த செல்ஃப். அதோட என்னது நம்ம உள்ள இருக்க அந்த ஆத்மா உள்ள இல்ல. அதெல்லாம் தப்பா சொல்றேன்னா உள்ள, ஏன்னா நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கிறதுனால நம்ம ஆத்மா உள்ள இருக்கு. நம்ம தான் ஆத்மா எங்க இருக்கோம்னா நம்ம ஹிருதயத்துக்குள்ள, இந்த பாடிங்கிற ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ள அந்த ஹிருதயத்துக்குள்ள நம்ம இருக்கோம். அண்ட் ஹிஸ் இட்டர்னல் நேச்சர் என்னது, அது என்ன சதா அது வந்து எப்படி இருக்கும், அழிவு இல்லாம இருக்கும். அதுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. Action pertaining to the development of these material bodies is called karma. நம்ம இந்த அதை வச்சு எப்பவுமே அது ஆக்டிவா இருக்கும். அப்புறம் அந்த நம்ம பாடி அதை யூஸ் பண்றது, அதுக்கு பேர் தான் நம்ம கர்மா சொல்றோம். அந்த ஆக்ஷன் பண்றதுக்கெல்லாம் இந்த சோல் வந்து நம்ம பாடியை யூஸ் பண்ணி வேலை செய்ய வைக்கிறது, அதுக்கு பேர் தான் கர்மா. அண்ட் ஆர் ஃப்ளூட்டிங், ஒரு கர்மா பண்றதுக்கும் ஃப்ளூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். இதுல என்னது டெமிகாட்ஸை வழிபட்டுட்டே இருந்ததுனாக்கா என்ன, நம்ம வந்து இது டெமிகாடோட உலகத்துக்கு போவோம். இங்க என்ன கொடுத்தது கிருஷ்ணா, இந்த கிருஷ்ண பகவானை நல்லா வழிபடுறாங்க. அப்புறம் இறந்து போன அப்புறம் எனக்கு இறக்கும் போது கிருஷ்ணாஞ்சலி இறந்ததுன்னா என்ன, கோலக பிருந்தாவனத்துக்கு போயிடுவாங்க. அங்க இட்டர்னலி they can be there. அதே போல வந்து இது என்னது புரியலையே, இது என்னது இது தெரியல. ஓகே, இது தேர்ட் இதுக்கு வரலாம். அப்புறம் இந்த இருக்கிற ஜென்மத்தை நமக்கு என்னெல்லாம் காண்றதோ என்னெல்லாம் தெரியறதோ எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எதுக்கு புதுசா என்னெல்லாமோ சாப்பாடு வருது அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா அடுத்த ஜென்மத்தை நமக்கு என்ன பகவானே தெரிஞ்சிடுமே. பகவான் தான் உள்ள உட்கார்ந்து இருக்காரு பரமாத்மா. ஓஹோ, உனக்கு எல்லாம் சாப்பிட பிடிக்குமா, சரி எனக்கு அர்ப்பணம் பண்ணவும் முடியாது, இந்த மாதிரி சாப்பிட்டா சரி, உனக்கு அடுத்த ஜென்மம் என்னமா பண்ணியா போட்டு விடுறேன். உனக்குதான் எது பார்த்தாலும் உனக்கு சாப்பிடணும். பண்ணி எங்க இருக்கும், சாக்கடையில தான் இருக்கும். சாக்கடையே சாப்பிட்டு இருக்கும், அங்கேயே இருக்கும். ஓகே, எனக்கு அந்த மாதிரி ஜென்மம் கொடுக்குறேன்னு. அப்புறம் இது வந்து இல்லிசிட் செக்ஸ். எப்ப பார்த்தாலும் ஒரு பொம்மநாட்டியை பார்த்தா ஒரு ஆசை வரும், இல்ல ஒரு பொம்மநாட்டிக்கு வந்து ஒரு புருஷனை பார்த்தா ஆசை வருது, அந்த மாதிரி இருந்ததுன்னா என்னது அடுத்த ஜென்மத்தை என்னவா பொறுப்பாலாம் நாய மாதிரி பிறப்போம். சோ இது நம்ம எப்படி இந்த குணத்தை வளர்த்துக்கிறோமோ இந்த ஜென்மத்துல அக்கார்டிங்லி நமக்கு அடுத்த இப்ப இந்த ஜென்மமும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஜென்மம் வந்து ஒரு வீட்டுல நம்ம பிறந்திருக்கோம்னா போன ஜென்மத்துக்கு நல்ல சுக்கிருத்து, நம்ம நல்ல காரியம் பண்ணனால்தான் ஒரு ஹியூமன் ஜென்மம் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு வீட்டுல பிறந்திருக்கோம். ஏன்னா இதெல்லாம் பகவத்கீதா கேட்கறதுக்குலாம் தடை இல்லாம நமக்கு இன்ட்ரெஸ்ட் வீட்டுல உள்ள மனுஷனும் ஒன்னும் தடையை சொல்றது இல்லையே. தாராளமா பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க இல்லையா. அப்ப நம்ம வந்து போன ஜென்மத்தை நல்ல ஆனா ஃபுல்லா குவாலிஃபை ஆகல, 100% நம்ம மார்க் வாங்கல. அதனால ஒரு 70யோ 60யோ தான் வாங்கியிருக்கோம். அந்த பாக்கி 40-30 ஏதோ % பாக்கி இருக்கு. அதுக்கு வேண்டி ஒரு ஜென்மம் எடுத்திருக்கோம். இந்த ஜென்மத்திலாவது பாக்கி உள்ள மார்க்கும் வாங்கி நம்ம வந்து கரையேற்றி நம்ம கோலோக விருந்தாவனம் போறதுக்கு பார்க்கணும். திரும்பி நம்ம கெட்ட சவாசத்துல வந்தோம்னாக்க திரும்பி நாயாவோ பன்னியாவோ போறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்குன்னு பகவானே சொல்றாரு. அடுத்தது 8.4. அடுத்தது யாரு, பிரபுஜி இல்லையா? பிரபுஜியா, நாராயணசாமி பிரபுஜியா? எடுக்கிறேன் மாதாஜி. ஆதிபூதம் ஷரோ பாவக புருஷாதி தைவதம் ஆதி யஜ்ஞா அகம் ஏவாத்ர தேகே தேக பிரதாம்பர. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே,
எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை ஆதிபூத எனப்படும். சூரியன், சந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் ஆதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான் ஆதி யக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அறியப்படுகிறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த மீனிங் அது போடவே இல்லையா? ஐ திங்க் ஐ நாட் சேஞ்ச். ஐ திங்க் இதுல என்ன கொடுத்திருக்குனாக்கா பிசிக்கல் நேச்சர். இப்ப நம்ம வந்து ஒரு இது பாருங்க, இது கேட்டர்பில்லர்னா இது அது பெருசாய் இதுதான் ஆப்போறது, பட்டர்ஃபிளை ஆப்போறது. ஆனா உருவம் எப்படி எடுத்திருக்கு, இந்த மாதிரி கேட்டர்பில்லர் ஃபார்ம்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்து ஒரு கொக்கூன்ல ஒரு கொக்குன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு எக் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள இருக்கும். அது என்ன பண்ணும், ஒரு அது போட்டுட்டு இப்போ அவளோட எல்லாம் எப்படின்னா நம்மள மாதிரி குழந்தை பெத்தின அப்புறம் அதை பேணி காத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான். எக்கு போட்டுட்டு போயிட்டே இருப்பான். அப்ப இந்த எக் எப்படி சர்வை பண்ணுமா, அது உள்ள இருக்கிற அந்த இதையே சாப்பிட்டு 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 உடம்பு வளர்ந்து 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 இதுல இருந்து பிரேக் ஆகி வெளியில வந்துடும். அப்புறம் வளர்ந்து இந்த மாதிரி ஆயிடுமா. அப்புறம் இது பண்ணி கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்டேஜ் உண்டு இதுக்கெல்லாம், லார்வா பியூப்பா அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு சயின்ஸ்ல இதெல்லாம் படிக்கணும். அப்புறம் கடைசியில இந்த மாதிரி பட்டர்ஃபிளை, பியூட்டிஃபுல் பட்டர்ஃபிளை ஆயிடுது. So physical nature is known to be endlessly mutable. சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சோல் நம்மளும் அப்படிதானே, சின்ன பாப்பா இருக்கிறது அதே சோல் தான் இப்போ இருக்கு நம்ம உடம்புலயும். ஆனா நம்ம உடம்பு மாத்திரம் நல்லா பெருசாயிட்டே போயிருக்கு. நிறைய இது டிஃப்ரெண்டா நம்ம வந்து வெயிட்டும் சரி ஹைட்டும் சரி எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மாறுதல் வந்துட்டே இருக்கும். ஆனா உள்ள இருக்கிற அந்த ஆத்மா, தட் இஸ் நம்ம தான் உள்ள இருக்கிற சொல்லக்கூடாது, பட் புரியறதுக்கு வேண்டி நான் சொல்றேன் உள்ள இருக்கிற ஆத்மான்னு. நம்ம இந்த ஆத்மா அதுதான் நாம, அது நம்ம அழிவற்றது. நமக்கு ஒரு சேஞ்சும் இது அந்த ஆத்மாக்கு ஒரு சேஞ்ச் கிடையாது, எண்ட்லெஸ்லி. ஆனா நம்ம வந்து நேச்சர், நம்மளோட பிசிக்கல் நேச்சர் எப்படி அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். The universe is the cosmic form of Supreme Lord, and I am that Lord represented as the super soul dwelling in the heart of every body living. Actually இதோட மீனிங் இல்ல அது, பட் என்ன கொடுத்துப்போ அது சொல்றேன். The universe நம்ம இப்ப பாக்குறது பிரகிருதியில என்னெல்லாம் நம்ம பாக்குறோம், இது நதி என்ன, மரம் என்ன, கொடி என்ன, மலை, இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அது எல்லாமே பகவானோட எனர்ஜி தான், அதுல இருந்து கிரியேட் ஆனதுதான். அண்ட் ஐ எம் த லார்ட் ரெப்ரசன்டட் as சூப்பர் சோல் dwelling in the heart of எல்லாரோட, அதுவும் நான் பண்ணிருக்கேன், அந்த எல்லாரோட ஹிருதயத்திலையும் நான் தான் இருக்கேன். நான் வந்து இதெல்லாம் கிரியேட்டும் பண்ணிருக்கேன், கோலோக விருந்தாவனத்தையும் இருக்கேன். ஆனா உங்களை எல்லாரோட ஹிருதயத்திலையும் நான் வந்து சூப்பர் சோலா உட்கார்ந்து இருக்கேன். ஓகே, அடுத்தது இப்ப செக்ஷன் 2 போலாம். 5, 6, 7, 8 இந்த 4 ஸ்லோகா இதுல. ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். எப்போ சாகும் போது பகவான் எப்படி நினைக்கிறாங்க. One attains whatever one remembers at the time of death. நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா கிடைக்கும். இறக்குற தருவாயில இப்போ இல்ல, நம்ம இப்ப ஏதோ நினைச்சிட்டு இப்ப இறந்துட்டோம்னா அந்த பள்ளியை பார்த்து பயந்துட்டு அப்படியே செத்து போயிட்டோம்னா அடுத்த ஜென்மம் டெஃபினட்டா பள்ளியா தான் பிறப்போம். அதனால எப்பவுமே கிருஷ்ணா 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 தான் சொல்லணும். அப்ப என்ன பண்ணுவோம், கிருஷ்ணா ஆக மாட்டோம், கிருஷ்ணோட உலகத்துல கிருஷ்ண கோலோக விருந்தாவனத்துல போய் சேர்ந்துருவோம். சோ கிருஷ்ணா ரெக்கமெண்ட்ஸ், கிருஷ்ணா பரிந்துரைக்கிறார் என்னது, அர்ஜுனா டு undeviatingly meditate on him. என்ன வந்து ஒரு க்ஷணம் ஒரு செகண்ட் என்ன மறந்து நீ இருக்காதே, என்னையே மெடிடேட் பண்ணிட்டு dedicate his activities to him. என்ன நீ செயல் பண்ணாலும் எனக்கு வேண்டி நீ செய், நீ உனக்கு வேண்டி அதோட லாபம் நஷ்டம் எல்லாம் நீ உனக்கு வேண்டி பார்க்காதே, எனக்கு வேண்டி நீ செய். and thus attain him. இப்படி பண்ணிட்டு இருந்தானே கண்டிப்பா நீ என்ன வந்து அடைவாய் அப்படின்னு சொல்றாங்க. அது 8.5. அடுத்தது யாரு மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. நான் தான் மாதாஜி. படிங்க. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஃப் பிரயாதி சமத் பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு ஸ்லோகத்தை அவர் அப்படியே சொல்லிட்டே இருக்காரு இல்லையா. அப்ப பகவான் நம்ம நம்பாதிக்கு அதெல்லாம் இல்ல அப்படின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஒரு ஸ்லோகால சொல்லல, 4 ஸ்லோகம் 10 ஸ்லோகால அதேதான் சொல்றேன். நான் காப்பாத்துறேன், இதுல ஒரு சந்தேகம் இல்லை. அப்படி இப்படி ஒரு ஸ்லோகாலையும் சொல்லி சொல்லி இப்ப இதுல என்ன நம்ம பிக்சர்ல என்ன பாக்குறோம், பீஷ்மர் இல்லையா. பீஷ்மருக்கு தான் அந்த ஒரு வரம் இருந்தது. என்னது, அவர் வந்து எப்ப நினைக்கிறோம் அப்ப உயிர் விட முடியும். நமக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது, நம்ம கையில ஒண்ணும் கிடையாது, எப்ப இறப்போம் நமக்கு தெரியாது. ஆனா அவருக்கு டேட் ஆஃப் டெத் அவர் வந்து நிர்ணயிக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு இருந்ததுனால அவர் அம்பு படைக்கல இருந்தாலும் என்னத்துக்கு வெயிட் பண்ணாரு, எனக்கு கிருஷ்ணாவை பார்க்கணும், நான் இறக்கும் போது கிருஷ்ணன் முன்னாடி இருக்கணும், அவரை பார்த்துட்டு நான் இறக்கணும்னு. அப்பதான் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல அவர் வந்து விஷ்ணு சாஸ்திரம் எல்லாம் ஏற்றி அந்த மாதிரி எல்லாம் பண்ணி நமக்கு அது மகாபாரதம் திரும்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம். சோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அதே போல இந்த இவருக்கு மகாராஜா பரீட்சித்துக்கு
அவருக்கு 7 நாள்ல சாவு சொன்னா, ஆஹா எனக்கு 7 days இருக்கா, எனக்கு இப்ப என்னோட டேட் ஆஃப் டெத் தெரியும், அப்ப நான் அந்த 7 நாளும் நான் ஃபுல் கிருஷ்ண கதையும் கேட்டுண்டு பாகவதம் கேட்டுண்டு அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ண போறேன் அப்படின்னு அவ்வளவு பகவான் பக்தியா இருந்து அவருக்கு மோட்சம் கிடைச்சது. அதே போல நமக்கு ஆனா தெரியாது, நம்ம அந்த அவ்வளவுலாம் புண்ணியவான் இல்லை, அதனால நம்ம வந்து எப்பவுமே கிருஷ்ணா நாமத்தை ஜெபிச்சிருக்கோம். சோ இதுல என்ன சொல்லியிருக்கு, and whoever at the time of death quits his body, உடம்பை விட்டு நம்ம பிரியும் போது, அந்த சோல் உடம்பை விட்டு பிரியும் போது, remembering me alone, என்ன நினைச்சுட்டு உடம்பு விட்டுதுன்னா at once attains my nature, என்னோட உலகத்துல வந்து சேர்ந்துடுவார். of this there is no doubt. இதுல வந்து ரொம்ப கிளியரா கொடுத்துருக்கு. அடுத்தது இது வந்து மகாபாரத அந்த இது நம்ம ஒரு யக்ஷகானம் சொல்லுவா இல்லையா, அதுல வந்து ரொம்ப இவாளெல்லாம் டயர்டா இருக்கா அந்த ஜங்கல்ல போயிருக்கும் போது, அப்புறம் வந்து தண்ணி பருகிறதுக்கு போகும்போது ஒருத்தர் யாரு ஃபர்ஸ்ட் அந்த நக்குலதான் சாதேவரை யாரோ ஒருத்தர் தான் போறார். அங்க ஒண்ணுன்னு ஒரு யக்ஷர் வந்து கொஸ்டின் கேட்கிறார், அதுக்கு வந்து பதில் சொல்லாதுக்கு வந்து இல்ல அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போனோன்னா அவர் மயங்கி வந்துடுறாரு. அதே போல நக்குலன் போறார், வருண் விழார், பீமன், அர்ஜுனா எல்லாரும் போறார். கடைசியில யாரு இவர் தான் வர்றார், இந்த யுதிஷ்டர் மூத்த அண்ணா. அவர் வந்து சரி நான் என்ன போனவா தண்ணி எடுக்க போனவா யாரும் திரும்பி வரவே இல்லை, நான் போய் பாக்குறேன் அங்க என்னதான் போய் பண்றா அப்படின்னு. அங்க போய் பார்த்தா எல்லாம் இந்த மாதிரி இறந்தல்ல ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கா. இவர் அங்க பார்த்தா இவரு தண்ணி குடிக்க போகும்போது அந்த ஒரு இது அசரீரின்னு சரீரம் இல்லாத ஒரு உருவம் வந்து உருவமே இல்லை, ஒண்ணு சத்தம் தான் கேட்கும். அது வந்து நம்ம கொஸ்டின் கேட்கறது, அதெல்லாம் ஒரு ஸ்டோரி இருக்கு மகாபாரதத்துல. அது எங்க வருது, வனப்பருவா 313.116. அஹனி பூதானி கச்சந்தி யமாலயம் சேஷாஹஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம். இதுல என்ன சொல்றது, hundreds and thousands of living entities meet death at every moment. நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, நியூஸ் பேப்பர் சரி, அங்க இறக்குறாங்க, பில்டிங் விழுந்து இறக்குறாங்க, நோய் வாய்ப்பட்டு இறக்குறாங்க, யாரோ கொன்னாங்க, இதேதான் இறக்குறத பத்தி நம்ம கேட்டுருக்கோம். ஆனா பட் a foolish living being nonetheless thinks himself deathless and does not prepare for death. என்னது, நம்மள மாதிரி ஃபூலிஷ் பீப்புள், நம்மள மாதிரி தான் இன் ஜெனரல். இப்ப நம்மளாம் நாளைக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு வேண்டிதான் நம்ம ப்ரிப்பேர் பண்றோமே தவிர, ஐயோ டெத்தும் வந்துடுமே நமக்கு, நாளைக்கு முடியறதுக்கு எவ்வளவு மணி நேரம் இருக்கு, அந்த மணி நேரத்துல நம்ம போயிட்டோம்னா அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டவே இல்லை. அதுக்கு இந்த மாதிரி மூடர்கள்லாம் அதுல அந்த ஒரு கொஸ்டின் கேட்கிறா, இவருக்கு கொஸ்டின் கேட்டோன்னு எது வந்து ரொம்ப பெரிய மூடர்கள் யாரு அப்படின்னு. அப்ப இவர் யுதிஷ்டர் பதில் சொல்றார், மனுஷாதான் அந்த மூடர்கள். ஏன்னா அவ வந்து வாழ்நாள் முழுக்கும் நல்லா வாழணும்னு சொல்லிட்டுதான் வாழறாளே தவிர அவ டெத்துக்கு வந்து ரெடியா இல்ல. நாளைக்கு வந்து சாவு வரும், அந்த சாவு நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி ப்ரிப்பேர்டா இருக்கணும், அதுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர்டா இல்லை. அவங்க நினைக்கிறாங்க இந்த சாவு அவளுக்கு தான் வரும், பக்கத்து வீட்டுக்கு வரும், எதிர் வீட்டுக்கு வரும், அவங்களுக்கு வரும், இவங்களுக்கு வரும், நமக்கு வராது அப்படின்னு நினைச்சுதான் அவன் வாழறான். அப்படி இல்லை. சோ அதுதான் மூடத்தனமான ஒரு எண்ணம் இந்த மனுஷாளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ அவர் நிறைய கொஸ்டின் அதுல ஆன்சர் பண்ணிட்டு, ஓ நீ நல்லா நான் சொன்ன கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம் நீ நல்லா ஆன்சர் பண்ணேன்னு சொல்லிட்டு இவாளெல்லாம் எழுப்பிட்டு அது ஒரு ஸ்டோரி இருக்கு. ஸோ திஸ் ஒன் பர்டிகுலர் வந்து இது ரிலேட்டட் இப்ப நம்ம 8th சாப்டர் இருக்கிறதுனால அது போட்டிருக்காங்க. ஸோ அது என்னதுன்னாக்கா, இவ்வளவு மனுஷா இருக்காங்க, எல்லாரும் வந்து நாளைக்கு என்ன நமக்கு நல்லா நடக்கும், அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன், உங்க வீடு வாங்க போறேன், அடுத்த வருஷம் அது பண்ண போறேன், இது பண்ண போறேன், இதேதான் பிளானிங்ல தான் போறதே தவிர நாளைக்கு அடுத்த மொமெண்ட் நம்ம இறந்து போனா என்ன பண்ண போறோம், அதுக்கு வந்து யாருமே ப்ரிப்பேர்டா இல்லை. This is the most wonderful thing in the world. இதுதான் மனுஷ ஜென்மத்தோட வண்டர்ஃபுல் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏன்னா அப்படியும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க எல்லாரும். ஏன்னா டெத்தை பத்தி அவங்களுக்கு கவலையும் அவங்களுக்கு தெரியாது, அவங்க நினைச்சுட்டு இருக்காங்க உங்களுக்கு வேற ஒருத்தருக்கு தான் வரும், நமக்கு வராது அப்படின்னு. எனவே 8.6 அடுத்தது யாரு மாதாஜி? நான் ராஜலட்சுமி. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் ஜஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா சதா தத் பாவிதஹ. ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ குந்தியின் மகனே, ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். இந்த ஜடபரத ஸ்டோரியோட இந்த இதுதான் பிக்சர் போட்டிருக்கு. அவர் அந்த மானுக்கு பின்னாடி இருந்ததுனால என்னது, இழக்கிற தருவாயில மாயோ இந்த என்னோட மானை யாரு பாத்துப்பா, நான் இறந்து போயிட்டேன்னா மானுக்கு யாரு ஃபீடு பண்ணுவா, யாரு பாத்துப்பா அப்படின்னு நினைச்சுனே மானை நினைச்சுனே இறந்ததுனால என்ன எடுத்து அடுத்த ஜென்மத்துல அவர் மானா பிறந்துட்டார். அந்த ஸ்டோரியே இருக்கு, இதெல்லாம் காட்டியிருக்கா. So whatever state of being one remembers when he quits his body, that state he will attain without fail. இதெல்லாம் பகவான் சொல்றது, எல்லாம் பகவான் சொல்றதுதான். நோ டவுட், வித்வுட் ஃபெயில், எல்லாம் ஆணி தரமா அப்படி ஒரு ப்ராமிஸ் பண்ற போல அவர் சொல்றாரு. அதனால இறக்குற தருவாய் நம்ம என்ன நினைச்சு உயிர் விடுறோமோ அதே நிலையை நமக்கு வந்து அடுத்த ஜென்மம் கிடைக்கும்.
இப்ப ஜடபரதரோட வாழ்க்கை ஒரு சரித்திரம் இருக்கு. ஜஸ்ட் ரீட் அவுட் குவிக்லி. இதெல்லாம் எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸ்லயும் நம்ம பார்த்திருக்கோம். பரத மகாராஜ் ஒரு ராஜாவாக இருந்தார். மேலும் அவரது ராஜ்யம், மனைவி, குழந்தைகள் அனைவரும் துறந்து கிருஷ்ணரின் பக்தி சேவைக்காக காட்டில் தங்கிவிட்டார். அவர் ராஜாதான், ஆனா எல்லாத்தையும் துறந்து நான் வந்து ஒரு காட்டுல போயிட்டு நான் ஜபம் தபம் எல்லாம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு போறேன். அவர் ஒரு மானுடன் இணைக்கப்பட்டார். என்னது, ஒரு மான் பார்த்து ஒரு இது இந்த மான் என்னது கர்ப்பமா இருக்கிற மான் வந்து ஓடுறது. ஏன்னா பின்னாடி சிங்கம் வந்து துரத்துறது. அது அப்படி துரத்தி வரும்போது நதியை கிராஸ் பண்ணும்போது விழுந்து விடுறது, நதியில விழுந்து விடுறது. அப்ப என்ன எடுத்துன்னா குழந்தை பெத்து விடுறது. அந்த அம்மா மான் வந்து இறந்து போயிடுறது. அப்போ அந்த இது போயிடுது. இவர் வந்து அந்த குட்டி மானை இவர் காப்பாத்திடுறார். ஐயோ இந்த குழந்தை பாவம் இது தண்ணியில விழுந்திருக்கேன்னு இவர் காப்பாத்துற, லைன் போயிடுது. அப்ப அந்த அவருக்கு ரொம்ப அது மேல பாசம். ஏன்னா ஐயோ அம்மா மான் இறந்துட்டா, அப்ப இந்த மானை நான் எப்படி காப்பாத்தணும், இந்த ஜங்கல்ல எல்லாம் நிறைய வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு, அப்ப நான் இப்படி அதை காப்பாத்தி நல்லா வளர்த்தணும்னு சொல்லிட்டு வளர்த்துறாரு. அவர் வந்து யஜ்யமும் பண்றாரு. ஆனா அவர் ஒரு டைம்ல அதை பாத்துக்கிறேன், அவனுக்கு ஏதாவது ஃபீடு பண்ணணுமா, அதுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமா, அது அங்க எங்கேயாவது தூரக்க போச்சுன்னா ஐயோ அங்க எல்லாம் போகாது, அங்கெல்லாம் காடு, அந்த மாதிரி ரொம்ப கேரிங். என்னன்னா கேரிங் காட்டுறாரு. அவர் வந்து ரொம்ப கேரிங்கா அந்த மானை வளர்த்துறாரு. ஒரு மானுடன் இணைக்கப்பட்டார் அப்படின்னா இதுதான். ஒரு கர்ப்பமாக இருந்தது. இது இந்த மான் சிங்கம் துரத்தி கொண்டிருந்தது. ஆற்றில் தாய்மான் குழந்தை மானை பிரசவித்து இறந்து விட்டது. குழந்தை மான் அவருடன் ஆசிரமத்தில் இருந்தது. அவர் மானை விரும்ப தொடங்கினார் மற்றும் அதனுடன் இணைந்தார். அவர் பக்தி சேவையை மறந்து விட்டார். பக்தி சேவைக்கு வேண்டி வந்திருக்காரு. எல்லாம் ராஜா இதெல்லாம் திறந்து இதெல்லாம் வந்திருக்காரு. மனைவி மக்கள் எல்லாம் திறந்து இங்க வந்திருக்காரு. ஆனா எங்க போயிடுத்து அவருக்கு? மான் பேர் அவருக்கே தெரியல. மான் பேர்ல ஆசை வந்துடுது. அவர் மானை விரும்ப தொடங்கினார் மற்றும் அதனுடன் இணைந்தார். அவர் பக்தி சேவையை மறந்து விட்டார். அவர் எப்போதும் மானை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார். இருக்கும்போது அவர் மானை யார் கவனித்துக் கொள்வார் என்று நினைத்துக் கொண்டே இருந்தார். எனவே அவர் மானாக பிறந்தார். அந்த மானையை பார்த்து இருக்கிற சேவை, பகவான் சேவையெல்லாம் நிறுத்தி எல்லாம் பண்ணோன்னு என்ன எடுத்து அவர் அடுத்த ஜென்மத்தை மானா பிறந்தார். சோ இது முன்கதை. ஓகே, ஜடபரத வாழ்க்கையோடு இதெல்லாம் பாகவதத்தை கொடுத்துருக்கு. நத்திங் வித்தவுட் ரெஃபரன்ஸ். எந்த ஸ்டோரி எடுத்தாலும் என்ன சொன்னாலும் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். சோ நம்ம nobody can cook up a story இருக்குது ஆல்ரெடி. சோ பரத மகாராஜர் துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்லுதல், தவ வாழ்வில் ஈடுபடுதல், மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல். இது நம்ம பார்த்தோம். அடுத்தது என்னது? பின்கதை. மானின் உடலை துறந்து திரும்பி அந்த மானாரி பிறந்து வளர்ந்து அந்த பாட்டுக்கு சுத்தி. ஆனா அவருக்கு வந்து ரொம்ப ஞானி அவர். அதனால அவருக்கு வந்து முன்னாடி ஜென்மத்தோட நினைவு இருந்தது. மானா பிறந்தாலும் ஐயோ நான் கன்றாவே இப்படி போயிட்டு நான் மானா பிறந்துட்டேனே, நான் ஏன் இந்த மாதிரி தப்பு காரியம் பண்ணேன், மான் நின்று அதுக்கு பேர்ல இவ்வளவு ஆசை பண்றதுனால தானே இந்த மாதிரி அடுத்த ஜென்மம் எனக்கு மானா கிடைச்சு கொடுத்து அப்படின்னு வருத்தப்பட்டு அவர் மானா இருக்கும்போது என்ன ஜபம் பண்ண முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த ஜென்மத்தை அப்படியே போக்குற. அது எவ்வளவு வருஷம் இருந்தாரு அதெல்லாம் போடல. அதெல்லாம் முடிச்சப்புறம் என்னது அடுத்த மறுபிறவி எப்படி இருக்கிற? அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறக்கிறார். அவர் மனுஷனா பிறக்கிறார். ஆனா அங்கிரசா முனிவரோடு இந்த குலத்துல அவர் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தன. மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடபரதர் அவர்தான் இந்த மாதிரி அடுத்த 3வது ஜெனரேஷன் அவர் வந்து சுமந்து செல்லுதல். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று செல்லுதல். பல்லக்கு கோணலாக செல்லுதல். மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம். என்ன நீ இப்படி நடக்கிற, எல்லாரும் நல்லா நடக்குமா, நீ மாத்திரம் ஏன் கூனி குறுகின்னு இப்படி நடக்கிற, எனக்கு பல்லக்கு இப்படி ஆடுறதே அப்படின்னு. அப்ப என்ன சொல்றாரு ஜடபரதர்? மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கொடுத்தார். என்ன சொல்றார்? கீழே எறும்பு போயிட்டு இருக்கு, நான் அதெல்லாம் மிதிச்சுன்னா எனக்கு பாவம் கிடைக்கும் அப்படின்னு. ஓஹோ இப்படி மனுஷா இருப்பாளா திங்க் பண்றது. அப்ப இவருக்கு தெரிஞ்சு போயிடுறது ராஜாக்கு இது வந்து சாதாரண ஆள் இல்ல, ஏதோ ஒரு வந்து முற்பிறவையில ரொம்ப ஞானியா இருந்து ஏதோ தப்பு இது பண்ணி அவர் வந்து இந்த மாதிரி ஆயிட்டார் அப்படின்னு அவருக்கு எல்லாம் ராஜாவுக்கும் எல்லாம் புத்திமதி சொல்லி இது ஒரு ஸ்டோரி. ஓகே, அப்ப இதுல நமக்கு என்ன தெரியறதுன்னா கண்டிப்பா நம்ம சாகும் போது என்ன நினைக்கிறோம் அது நடக்கும். அப்புறம் ஞானியா இருந்தா கூட அவளுக்கு கூட இந்த மாதிரி தப்பு வருது. So this is one of the example. அப்ப நம்ம எல்லாம் ஒன்னும் இதே இல்ல, easily we can get carried away. Yeah. ராஜலட்சுமி மாதாஜிக்கு அப்புறம் யாரு மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. படி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனஸ்மரயுத்ய ச மய்யர்பித மனோ புத்திர் மாமே வைஸ்ய சம்சயஹ. சம்சயக்கும் அசம்சயக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால அசம்சயஹ சொல்லணும். ஓகே, மாமே வைஸ்ய அசம்சயஹ. எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலை நிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்ற அர்ஜுனா, you should always think of me in the form of Krishna. என்னை எப்போ நினைச்சுன்ற, எந்த ஃபார்ம்ல? கிருஷ்ணா பகவான் ரூபத்துல என்ன நினைச்சுன்று. அண்ட் அட் த சேம் டைம் எனக்குன்னு என்ன என்னையே நினைச்சுட்டு பஜனை பண்ணிட்டு சொல்லவே இல்லை. திரும்பி இது ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ட் அட் த சேம் டைம் கேரி அவுட் யுவர் பிரிஸ்கிரைப் டியூட்டி ஆஃப் ஃபைட்டிங். அவன் என்ன சொல்றான், உன்னோட வேலை என்னது? சண்டை போடுறதோட வேலை, அதையும் பண்ணு. ஆனா என்ன நினைச்சுன்னு பண்ணு. அப்ப இதுல நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்? டேக் அவே மெசேஜ் என்னது? நம்ம வேலை என்ன உண்டோ, நம்ம இப்போ ஒரு ஆபீஸ் போறோம், இல்ல ஒரு டீச்சிங் ஜாப்ல இருக்கோம், இல்ல வாட் எவர் ஜாப்ல நம்ம இருக்கோம், அந்த ஜாப்பை நம்ம பண்ணணும். ஆனா என்ன மனசுல வந்து எப்பவும் பகவான் நினைச்சுட்டு எந்த காரியம் பண்ணாலும் அது பண்ணிட்டு இருக்கோம். So with your activities dedicated to me and your mind and intelligence fixed on me, you will attain me without doubt. Again திரும்பி சொல்றாரு, சந்தேகம் இல்லாம. இதனாலதான் அசம்சய அப்படின்னு. சம்சயன சந்தேகம்னு அர்த்தம். அசம்சயனுக்கு சந்தேகம் இல்லை. சோ ரொம்ப அது டிஃபரன்ஸ் வந்துடும். அதனாலதான் ஒரு பிரிச்சு படிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா படிக்கணும். அப்ப இதுல ஒரு ஐயம் இல்லை, ஒரு சந்தேகம் இல்லை அப்படிங்கிற. என்ன டெஃபினட்டா வந்து அடைவா. என்ன பகவானா நினைச்சுட்டு, பகவான் ரூபத்துல, கிருஷ்ணர் வந்து பகவான் ரூபத்தை நினைச்சது என்னையே நீ வழிபட்டுண்டு, ஆனா உன் வேலையும் பண்ணிட்டு, ஆனா மனசார என்ன இது பண்ணிட்டு இருந்தேன்னா நினைவு வச்சு ஆல் ஆக்டிவிட்டி, நீங்க என்ன வேலை பண்ணாலும் என்ன நினைச்சு பண்ணும்போது என்ன வந்து அடைவாய். அதுல ஒரு சிறிது சந்தேகமும் இல்லை. அடுத்தது சாவித்ரி மாதாஜிக்கு அப்புறம் யார் மாதாஜி? சுபத்ரா மாதாஜி. மாதாஜி. அப்யாச யோக யுக்தேன தேசசா ஞான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறளாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். திரும்பி என்னை அடைவா என்னை அடைவா இதே சொல்றார். அப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இவ்வளவு பகவான் சொல்லுவோம், அப்போ நம்ம பண்ணலன்னா who is fool? நம்ம தான் fool. இவ்வளவு சொல்றாரு, அப்போ நம்ம நம்பிக்கை இல்லைன்னா அப்போ பிரயோஜனம் இல்லை. அதனால நம்ம நம்பிட்டு அவர் என்ன சொல்றதை கேட்டுக்கணும். He who meditates on the supreme personality of Godhead, அதான் பகவான் நினைச்சுட்டு மெடிடேட் பண்ணி, his mind constantly engaged in remembering me, என்னையே சதா சர்வ நேரமும் என்ன நினைச்சுட்டு பண்ணும்போது, undeviated from the path, கொஞ்சம் கூட பிசர் இல்லாம மைண்ட் வந்து இங்க அங்க போகாம பகவானே நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும்? ஹீஓ பார்த்தா இஸ் ஷுவர் டு ரீச் மீ. அந்த மாதிரி ஒரே தியானத்துல இருந்து, தியானம்னா எகைன் மலைக்கு போயிட்டு அந்த மூக்கு நுனியை பார்த்துட்டு தியானம் அது இல்ல. நம்ம வேலை பண்ணிட்டேன் பட் பகவானை நினைச்சுட்டு இருந்தோம்னா டெஃபினட்டா அவனுக்கு வந்து இப்படி வந்து கூட்டின்னு போறான். பல்லக்கெல்லாம் வச்சு சங்கெல்லாம் ஊதிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டின்னு போறான். பிக்டோரியல்லாம் ரொம்ப இதா இருக்கு, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம எழுத்து வேர்ஸ் என்ன படிச்சோம்? லார்ட் கிருஷ்ணா ஸ்ட்ரெஸ்ஸஸ் இம்பார்ட்டன்ஸ், அது என்னது? அதையே திரும்பி திரும்பி ஏன் சொல்றாரு? என்ன நம்மள மாதிரி உள்ளவர்களுக்கு சந்தேகம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அது எப்படி எல்லாத்துக்கும் ஒரு வை கேட்போம் இல்லையா? அதுக்கு வேண்டிதான் 4-5 ஸ்லோகம் 5-6 ஸ்லோகம் அதையே சொல்லிட்டு இருக்காரு. லார்ட் கிருஷ்ணா ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஆன் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரிமெம்பரிங் ஹிம் பை பிராக்டிஸ். ரெப்படிஷன் ஆஃப் 8.7. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரிமெம்பரிங் கிருஷ்ணா சொல்றார். அப்புறம் refuse inactivity எங்க இருக்கு? This refuse the need to give up prescribed duty to remember Krishna. என்னது? inactivity, வேலை செய்யாம உட்காருன்னு சொல்லிட்டு அது சொல்லல. ரிஃப்யூஸ்னா என்னது? அவர் வந்து அதை இது என்னது இல்லை அந்த மாதிரி அவர் சொல்லல. இன்ஆக்டிவிட்டியா வேலை பண்ண மாதிரி சொல்லவே இல்லை. என்ன சொல்ற? ஒரு டியூட்டி பண்ணிட்டு என்ன நினை, இப்படிதான் அவர் சொல்றாரு. அதனால நம்ம தான் எல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு இப்ப கோயில போய் உட்காந்துக்கிறேன், நான் வேலைக்கு போக மாட்டேன், ஏன்னா பகவான் என்ன நினைக்கிறோம், பகவான் அப்பதான் எனக்கு கிருபா பண்ணுவாங்க. அதெல்லாம் தப்பு. நம்ம அது பகவான் சொல்லவே இல்லை. ஓகே, how to think of Krishna in practical life? அப்ப நம்மள மாதிரி ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்றவங்களுக்கு எப்படி நினைக்கலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின். கான்ஸ்டன்ட் திங்கிங் ஆஃப் சுப்ரீம் லார்ட் இன் எனி ஆஃப் ஹிஸ் ஃபீச்சர்ஸ். அவரோட எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஒரு ஸ்மைல் என்ன, அவரோட மயில் பீரி என்ன, அவரோட பீதாம்பரம் என்ன, அது எல்லாம் இருக்கு. மாலை என்ன, ஃப்ரூட் என்ன, அப்படின்னு அடிக்கின்றே போலாம். ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் இஸ் பாசிபிள் பை அதுல எல்லாம் நம்ம தியானம் பண்ணி பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா. நம்ம ஹரே கிருஷ்ணா நாம சொல்லிட்டே இருக்கும்போது எல்லாம் நம்ம மனசுல வச்சு அப்படியே கண்ணை மூடின்னு அதை சொல்லும் போது என்ன தூக்கம் வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஜபம் பண்ணலாம். மைண்டு டு சம் எக்ஸ்டென்ட் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். கிருஷ்ணரை பத்தி மென்ஷன் பண்ணும்போது என்ன இது இருக்கும். அது சொல்றது எப்படி இருக்குன்னா, ஹரே கிருஷ்ணா எப்படி இருக்கும், ஒரே ஃப்ளோல. இப்ப நம்ம பாட்டு பாடுறது ஒரு ராகத்துல பாடுறோம் இல்லையா, ஒரு ராகம் நம்ம மிக்ஸ் பண்ண மாட்டோம். அதே போல இது சொல்றது ராகம் வேண்டாம், என்ன சொல்றது அந்த ஒரே பேசுற அப்படி சொல்ல அந்த ஒரு இது வந்துடும். ஒரே மாதிரி சொல்லும் போது என்ன, நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் எடுக்கிறதெல்லாம் 9 நிமிஷம் ஆயிடும். அப்புறம் இன்னும் பிராக்டிஸ் ஆக 8 நிமிஷம் ஆயிடும். மேக்ஸிமம் ஒரு 7 நிமிஷம் உள்ள சொல்லலாம். அதுக்குள்ள சொல்றோம்னா கொஞ்சம் ரொம்பவே ஃபாஸ்ட். பட் 7 நிமிஷம் இஸ் ஐடியல். அப்படிதான் எல்லா குருஜின்னு சொல்றாங்க. அப்ப 7 வேணும்னா 6.5 minutes 6.5 minutes இஸ் ஆல்சோ ஓகே.
சோ நம்ம அதே அந்த டெம்போல சொல்லிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அது ஒரு டியூன் மாதிரி வந்துடும், நம்ம மூச்சும் வந்து திணறாது, கரெக்டா சொல்லிட்டே இருக்கோமா. So practice is purifying, and at the end of life one transfers to kingdom of God. இந்த மாதிரி பிராக்டிஸ் தான். இப்ப உங்களுக்கு எல்லாம் 16 மாலை எப்படி வருதுன்னா ஒரே நாள்ல வரல இல்லையா, நீங்க 8 மாலை 12 மாலை பண்ண முடிஞ்சது, அந்த நாள்ல 16 மாலை பண்ண முடியாது இல்லையா. ஒரே நாள்ல ஒரு மாலையை எனக்கு பண்ண தெரியாது, அப்ப இன்னைக்கு 16 பண்ணுனா அவளுக்கு முடியுமா? முடியாது. So only by practice we can purify ourselves, and நம்ம வந்து at the end of our life நம்ம வந்து பகவானோட இது kingdom of Godல போறதுக்கு முடியும். Most effective way to remember is Krishna chant. Hare Krishna நாம ஜபம் தான் effective way. வேற எல்லாம் பூஜை பண்ண, அத்தை பண்ணு, இதை பண்ண, அதுக்கு இந்த செலவே இல்லை, 10 பேருக்கு சாப்பாடு போடு, இதெல்லாம் சொல்லவே இல்லை. நீ உன்னோட இடத்துல உட்காரு, எங்கேயோ உட்காரு, உட்கார முடியறதுக்கு இடம் இல்லை எனக்கு, நான் நடக்கணும்னு தாராளமா நடந்து பண்ணலாம். சாப்பிட்ட அப்புறம் தான் எனக்கு வரும், தாராளமா சாப்பிட்டப்ப இப்ப வேணா நம்ம வந்து பகவானோட ஜபம் சொல்றதுக்கு எப்ப வேணா பண்ணலாம். So effective way என்ன கொடுத்திருக்கு, effective way to remember God is to chant Hare Krishna நாம ஜபம். அப்புறம் என்ன போட்டிருக்கு, பெனிஃபிட்ஸ் ஆஃப் சாண்டிங். அந்த மாதிரி சாண்டிங் பண்ண நமக்கு என்ன லாபம், என்ன பெனிஃபிட்? ரிவைவல் ஆஃப் மெமரி ஆஃப் கிருஷ்ணா. கிருஷ்ணாவை பத்தி நிறைய நமக்கு தாட்ஸ், கிருஷ்ணாவை பத்தி தான் தாட்ஸ். ஏன்னா கண்ண மூடி நம்ம என்ன கிருஷ்ணாவை தானே நினைச்சு பண்றோம், அப்போ போகும் மைண்ட் எங்கேயோ போகும், திரும்பி இழுத்துன்னு வந்து கிருஷ்ணாட்ட விடணும். திரும்பி மைண்ட சொல்லணும், இல்ல இல்ல நீ எங்க போயிட்ட, வா வா கிருஷ்ணாவை திங்க் பண்ணு, கிருஷ்ணாவை மயில்கிட்டின்னு நினைச்சுக்கோ, அவரோட கண்ணு அழக பாரு, அவரோட அதரம் மதுரம் அந்த பாட்டுலாம் இருக்கே, அவரோட ஒரு அங்கமும் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குமா, அவ்வளவு வெரி இது என்னது நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கும் அவருக்கு. அதெல்லாம் ரிமெம்பர் பண்ணி யூ கேன் chant revival of memory of Krishna. Ear, tongue and mind are engaged in Krishna service. காதால என்ன கேட்கிறோம், ஹரே கிருஷ்ண நாம சொல்றோம், என்ன வாயால நம்ம தான் சொல்றோம். அப்ப நம்ம காது என்ன கேட்கும், நம்ம வாயால சொல்றதுதான் அது கேட்கும். மைண்ட் என்ன பண்ணும், வாயால சொல்றது காதால கேட்கறது, மைண்டும் கிருஷ்ணா பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கும். So we are all engaged in டிவோஷனல் சர்வீஸா தான் இருக்கும். நம்ம கண்ணு காது மூக்கு எல்லாம் அதையே தான் திங்க் பண்ணும். அட்டைன் சுப்ரீம் லார்ட் அண்ட் இஸ் பிளானட். அதே அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும், டெஃபினட்டா நமக்கு வந்து அந்த பகவான் உலகத்தை போறதுக்கு ரொம்ப எளிமையா ஒரு வழி கொடுத்துருக்கான். அனாலஜினா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன், என்னது, கேட்டர்பில்லர் டு பட்டர்ஃபிளை. கேட்டர்பில்லர் எப்படி இப்ப பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு இது அந்த ஒரு ஷேப்ல இருந்து அது எப்படி பட்டர்ஃபிளை, அது ரொம்ப உழைக்கும். அந்த கொக்குன் மாதிரி இருக்கிறதுல வந்து அதுக்கு நேச்சரே அப்படிதான், அதை உள்ள இருக்கிறதையே சாப்பிட்டு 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 வளரும். அது எக்குக்கு யாரும் சாப்பாடு போட முடியாது, எக்கு போட்டுட்டு போயாச்சு. அப்போ அந்த எக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப வளர்த்து வளர்த்து அந்த புழு மாதிரி அது பெரிய ஒரு இதா இருக்கும். அப்புறம் அந்த அது கேட்டர்பில்லர் சொல்லணும். அது அப்படியே இது இட் கீப்ஸ் என்னது, ஐயோ நமக்கு இப்படி ரொம்ப டர்ட்டியா இருக்குமே, அதெல்லாம் என்னமே தெரியாது. அது ட்ரை பண்ணி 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 அல்டிமேட்லி இட் பிகம்ஸ் அ பட்டர்ஃபிளை. அப்ப நம்ம இப்ப என்ன எப்படி இருக்கோம், ஐயோ என்ன இப்ப 4 மாலை பண்றோம், சரி 8 மாலை பண்றோம் அப்படின்னு இல்ல, 16 மாலை பண்றது இன்னைக்கு என்ன கிடைச்சு, இன்னைக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனா இன் ஃபியூ டேஸ் நமக்கே ஒரு சேஞ்ச் வரும், நம்மளோட ஒரு கோபம் தணிஞ்சிருக்கும், சம்திங் வில் பி தேர். அதோட பைசா தான் கிடைக்கும், நிலம் கிடைக்கும், காலேஜ் அட்மிஷன் கிடைக்கும், மார்க் ஒரு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மெட்டீரியல் பெனிஃபிட் தான். நம்மளே வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வரும் நமக்கே இந்த 16 மாலை பண்ணிட்டு இருக்கும். அதுக்கு மேலே பண்ணலாம் சொல்றேன். அப்போ இந்த அனாலஜி கேட்டர்பில்லரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாண்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் புருஷா. புருஷானா யாரு, லார்ட் இஸ் அ ரியல் என்ஜாயர். அதுதான் புருஷாங்கிறது, ஆதி புருஷா யாரு, கிருஷ்ணர் தான். லார்ட் இஸ் அ ரியல் என்ஜாயர், கன்ஃபர்ம்ஸ் லார்ட் ஆஸ் அ பர்சன். நம்ம வந்து பகவான ஒரு ஹியூமன் ஃபார்மா, ஒரு வந்து உருவம் கொடுத்து பர்சனல் ஃபீச்சர் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து பகவான் அப்படி நம்புறோம். அண்ட் அது வந்து 8.9 ரெக்கமெண்ட்ஸ் மெடிடேட்டிங் ஆன் லார்ட்ஸ் ஃபார்ம் as a person. அப்ப 8.9ல அந்த ஸ்லோகாலே கொடுத்திருக்கு, பகவான் வந்து ரூபம் வச்சு இந்த மாதிரி அழகா ஒரு கை காலு 2 கை 2 காலு ஒரு இது என்னது ஸ்மைலிங் ஃபேஸ் என்ன மாலை என்ன அப்படி ஒரு ரூபமா நினைச்சிட்டு நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. 8.9ல கொடுத்துருக்காரு. ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் புருஷா. இந்த மாதிரி இது இம்பர்சனல்லாம் பகவானை வந்து ரூபம் இல்லாதக்கெல்லாம் நம்ம வழிபடக்கூடாது, ரூபமோடு தான் நம்ம வழிபடணும்னு ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ஆச்சு, அது ஐ திங்க் இதுதான் கொடுத்துருக்கு. ஓகே, கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லணும். ஓகே, இப்போ 8.9ல இருந்து 30 ரிமெம்பரிங் கிருஷ்ணா, பிராக்டிஸ் ரிமெம்பரன்ஸ் த்ரூ மெடிடேஷன். நல்ல மெடிடேஷன் பண்ணி, மெடிடேஷன் ஒன்றும் இல்லை, தியானம் தான். நல்ல பகவானை தியானம் பண்ணி பண்ணி அதுக்கு நான் அகைன் சொன்னா போல எங்கேயோ போயிட்டு யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. யாரு இருந்தா என்ன, நம்ம கண்ணை மூடிக்கிறது, நம்ம பாட்டுக்கு நம்ம தியானத்துல பகவான் நினைச்சது கிருஷ்ணன் பகவான் இது நாம ஜப்பாவை பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் பை மெடிடேட்டிங் ஆன் கிருஷ்ணா அண்ட் இஸ் குவாலிட்டிஸ் ஆர் பை பிராக்டிசிங் யோகமிஸ்ர பக்தி. யோகம் எல்லாம் பண்ணி இப்ப நம்ம பார்த்தோம், அது 6th சாப்டர்ல பார்த்தோம். இந்த அஷ்டாங்க யோகா அதெல்லாமே பண்ணியும் அடையறாங்க.
One can think of supreme. அந்த மாதிரி அவளும் வந்து பகவான் அப்படி நினைக்கலாம். When fitting the body and reach the spiritual planets. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கடினமா இருக்கும். நம்மளோட வந்து எளிமையா வெறும் நாம ஜபம் சொல்லிட்டு நம்ம வந்து we can achieve the goal. அதே கோல் தான் அவளும் போவா. பட் நம்மளோட வந்து ஈஸி. 8.9. அடுத்தது யாரு மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி. படிங்க மாதாஜி. அபிதா, அதை மிஸ் பண்றேன். கவி புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாதாரம் அச்சித்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத். எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்ற பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் கொடுத்தாச்சு. அவரை பத்தி எல்லாம் அக்கவேற ஆணிவர எல்லாமே இது கொடுத்தாச்சு இந்த ஸ்லோகத்தை. என்னது, அவரை எப்படி நம்ம நினைக்கணுமா? அவர் வந்து அவருக்கு எல்லாம் தெரியுமா? முதல்ல என்னது, கவிம் புராணம் அனுசாசிதாரம். One should meditate upon Supreme Person as the one who knows everything. அவருக்கு எல்லாம் அறிவு இருக்கு, அவருக்கு எல்லாம் தெரியும். என்ன நடக்க போறது, என்ன நடந்திருக்கு, என்ன இப்ப நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்து முடிஞ்சிருக்கு, அதெல்லாம் அவருக்கு தெரியும். அவரையெல்லாம் ஏமாத்தவே முடியாது. இனிமே நான் ஜபம் பண்றேன், நான் தான் இப்பெல்லாம் ஜபம் பண்றேனே, எனக்கே நல்ல தெரியல, இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணல இல்லையா, அப்ப அதெல்லாம் அனுபவிக்க வேண்டாமா அப்படிப்பார். அதனால அவருக்கு எல்லாம் தெரியும். நம்ம மாறினது, நம்ம இப்ப என்ன பண்றோம் எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் பார்த்துப்பார். சோ நம்ம என்ன நினைச்சுக்கணுமா, he knows everything அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து மெடிடேட் பண்ணலாம். as he who is the oldest, எந்த காலத்துல இருந்து இருக்கா, விவஸ்வான், சூரிய பகவானுக்கே அவர் வந்து அறிவுரை பகவத்கீதா தான் சொல்லி கொடுத்துரு. அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்திருக்கணும்? அவர் பிறக்கவே இல்லை. பட் சொல்றேன், அவர் he is there from beginning. அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. இது ஸ்டார்டிங்கும் கிடையாது, எண்டும் கிடையாது. அவர் அந்த மாதிரி. சோ he is the oldest. ரொம்ப பழைய மனுஷர் அவர். who is a controller. எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. பிரகிருதியா இருக்கட்டும், மெட்டீரியல் வேர்ல்டா இருக்கட்டும், இல்ல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும், எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. who is smaller than the smallest. இப்ப அணுனா என்னது, ஆட்டம். ஆட்டம் இஸ் வெரி ஸ்மால். அந்த மாதிரி அளவுல இருப்ப. நம்ம பரமாத்மா உள்ள இருக்கன்னா 4 கை ரூபத்துல எப்படி இருக்கு, ரொம்ப சின்னது. ஆத்மாவே என்ன சைஸ், நம்ம தலைமுடியோட நுனி பாகத்தை 10,000 பாகமா கட் பண்ணா அதுல ஒரு பாகமோ எவ்வளவு சைஸோ அதுதான் ஆத்மா. அதே சைஸ்ல தான் பரமாத்மா உட்கார்ந்துருக்காங்க. நம்ம கண்ணுக்கெல்லாம் புலப்படவே ஆகாது. சோ அந்த அவ்வளவு சின்னதுலயும் அப்ப அவர் உட்கார்ந்துட்டு இருக்கலாம், உட்கார்ந்துட்டு இருக்க. அண்ட் இது கோலோக விருந்தாவனத்தை அங்கேயே இருப்பார், எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. who is smaller than the smallest, who is the maintainer of everything. எல்லாம் பிரகிருதி எல்லாம் மெயின்டைன் பண்றது, எல்லா மனுஷாளுக்கு மெயின்டைன் பண்றது எல்லாம் அவர் தான். who is beyond all material conception. நமக்கு புரிந்து கொள்றதுக்கு கஷ்டமா இருக்கும், அது எப்படி அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரியறதுக்கு. ஆனா you have to believe it. It is God is like that. who is inconceivable. தான் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். and who is always a person. ஆனா எப்படி இருப்பான், ஒரு மனுஷ ரூபத்துல தான் இருக்கா. is always a person. அப்ப ஏதோ ஒரு ஃபோர்ஸ், ஏதோ ஒளி, பிரம்மன் ரூபத்துல வருவார், ஒரு ஒளி ரூபத்துல பகவானுக்கு இல்லவே இல்லை. அவர் வந்து கிருஷ்ண ரூபத்துல இருக்கார். இந்த மாதிரி 2 கை ஃபார்ம், 2 கால் ஃபார்ம்ல இந்த மாதிரி நம்ம மனுஷா எப்படி இருக்கோமோ அது அவருக்கும் பசிக்கும், அவருக்கும் எல்லாம் விளையாட பிடிக்கும். அந்த மாதிரி அவர் நம்மள மாதிரியே தான். அதனால அவரோட பிராங்க்ஸ் எல்லாம் நம்ம வந்து அவரோட சைல்ட்ஹுட் கிருஷ்ணா புக் எல்லாம் ரீட் பண்ண தெரியும். நிறைய விளையாடுவார். அதான் நம்ம பார்த்தோமே, என்னது தயிரெல்லாம் இது பண்ணி எடுத்துக்கிறது. அப்புறம் வந்து கோபிமார்கள் எல்லாம் இதுக்கு போறது, அவளெல்லாம் வம்புக்கு இழுக்கிறது, இதெல்லாம் அவரும் மனுஷால மாதிரி, நார்மல் மனுஷால மாதிரி தான் அவரு இருந்திருக்காரு. அந்த மாதிரி பிராங்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஓகே, he is conceivable and who is always a person. he is luminous. அப்படின்னா எப்படி, அவர் ஒளிமயம். அவர் இருந்துன்னா சூரியன் சந்திரன் கூடி தோத்து போயிடும். அந்த மாதிரி ஒளிமயமா இருக்கும். luminous like the sun and being transcendental, he is beyond the material nature. அவரோட குணம் எப்படி, இது என்னது, இது என்னது, நம்ம தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணத்தை தாண்டி அவரோட குணம் வந்து அப்பாற்பட்டது, சாத்வீக குணம் அவரோட, டிரான்செண்டென்டல். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஓகே, இதுல வந்து இதேதான் ரிப்பீட் ஆயிருக்கு. ஜஸ்ட் சோ இஸ் கவின், ஒரு வேர்டுக்கு அது அழகா மீனிங் கொடுத்துருக்கான். நோர் ஆஃப் எவ்ரிதிங், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர். எல்லாரோட, உங்களோட மாத்திரம் இல்ல, பக்கத்துல உள்ள எல்லாரோட பாஸ்டும் தெரியும், பிரசன்டும் தெரியும், ஃபியூச்சர். அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட்ல வேர்டு கவின். அப்புறம் புராணம். புராணம்னா என்னது, ஆல் born out of him. புராணம் எல்லாம் அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ரொம்ப பழைய அவர் ஓல்டஸ்ட். அண்ட் அவர் வந்து
எல்லாமே அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ஏன்னா முதல்ல ஒண்ணுமே இருக்கு இல்லையா, உயிர் வாய்கள்லாம் அவர்கிட்ட தான் வந்து, பிரம்மாவே அவரோட தொப்புல தான் பிறந்திருக்காரு இல்லையா, சிவன் வந்து நெத்தில இருந்து பிறந்திருக்காரு. அந்த மாதிரி ஒண்ணும் இல்லாத சமயத்திலேயே அவர் இருந்து எல்லாரையும் பிறக்க வச்சு அந்த மாதிரி. ஸோ இஸ் வெரி எவ்ரிதிங் இஸ் born out of him. அடுத்தது அனுசாசிதாரம் அப்படின்னா இது இஸ் அ கண்ட்ரோலர், ஹி கண்ட்ரோல்ஸ் எவ்ரிதிங். அனோரணியாம்சம் அப்படின்னா ஸ்மாலர் than the smallest. நம்ம இதுக்குள்ள சூப்பர் சோலார் ரொம்ப சின்ன பாகமா இருக்கு. அப்புறம் தாத்தாரம், இந்த மெயின்டைனர், எல்லாம் மெயின்டைன் கரெக்டா. இந்த நம்ம வேர்ல்டு நம்ம இது அர்த்து சுத்துறதுன்னா அதே ஸ்பீட்ல தான் சுத்திட்டு வருது. அது கரெக்டா அது முடியும் போது 1 வருஷம் ஆகுது. அது டே நைட்டு சுத்தும் போது அது ரொட்டேஷன், ஃபுல்லா சூரியனை சுத்தும் போது ரெவல்யூஷன். இதெல்லாம் நம்ம சயின்ஸ்ல படிக்கிறோம். ஆனா கரெக்டா அதே டைம்ல அதே எப்படி முடியறது, இவரோட கிருபையினாலதான் முடியாது. he maintains everything. அப்புறம் என்னது, பியாண்ட் ஆல் மெட்டீரியல் கன்சப்ஷன், ஆல் பிக் பிளானட்ஸ் ஆர் ஃப்ளோட்டிங் பை ஹிஸ் எனர்ஜி. நம்ம பாக்குறோம் எர்த் மாத்திரம் இல்ல இல்லையா, நம்ம எவ்வளவு பிளானட்ஸோட பேர்லாம் பாக்குறோம். யுரானஸ் என்ன, நெப்டியூன் என்ன, மெர்க்குரி என்ன, எல்லாம் அதே பாதையில போயிட்டே இருக்கு. ஏன் ஒண்ணுத்துக்குள்ள வந்து டேஷ் பண்ணி எல்லாம் ஏன் ஆறுது இல்ல? ஏன்னா இவரோட இதுதான் இருக்கு, இவரோட என்ன கண்ட்ரோல்லதான் இருக்கு எல்லாம். அப்புறம் இது ரூபம், அவருக்கு வந்து ரூபம் இருக்கு, ஆல்வேஸ் அ பர்சன், ஒரு மனுஷ ரூபத்துல அவர் இருப்பார். அப்புறம் அச்சிந்தியா, அச்சிந்தியனா இது சிந்தை அப்படின்னா திங்கிங். நம்மள அவரை வந்து திங்க் பண்ணி அவர் எப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது. கன்சீவ்னா என்னது, ஒரு புரிஞ்சுட்டு ஒரு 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 இப்படிதான் இருப்பாரு, அந்த மாதிரி சொல்றதுக்கு ஒரு கடினம். எல்லாமே இப்படி இருப்பார், கண்ட்ரோலரும் இருக்காரு, ஸ்மாலஸ்டும் இருக்காரு, அந்த மாதிரி. அப்புறம் ஆதித்ய வர்ணம் அப்படின்னா என்னது, லூமினஸ் லைக் த சன். ஆதித்யனா அது சன் தான். சன் எப்படி ஒரு பிரைட்டா இருக்குமோ அது போல ரொம்ப பிரைட்டா இருப்பான். அப்புறம் லாஸ்ட் என்னது, தமசக பரஸ்தாத் அப்படின்னா என்னது, டிரான்சென்டென்டல், பியாண்ட் திஸ் மெட்டீரியல் நேச்சர். தமோ குணம், ரஜோ குணம், சாத்விக குணம், இந்த குணத்தையும் அப்பாற்பட்டு அவரோட வந்து தெய்வீக குணம் இருக்கும். தமச பரசா. இந்த 10 இது இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்கு. அதோட வந்து 10 different ways of meditating on Lord Krishna. How to think of Krishna. Refuse absolute truth is impersonal. Refuse என்னது, நிராகரிக்கிறார். என்ன நிராகரிக்கிறார்? சில பேர் சொல்றா, இல்லை பகவான் ரூபம் கிடையாது. இந்த அத்வைதிஸ்லாம் அந்த மாதிரி சொல்லுவான். சோ அவள் ரூபம் கிடையாது, ஒரு ஒளி வடிவத்துல நம்ம பகவான் இருக்கார் அப்படின்னு. இல்லை, அது வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு, இல்லை அவருக்கு ரூபம் இருக்கு. அவர் வந்து அப்சல்யூட் ட்ரூத் இஸ் இம்பர்சனல்ங்கிறது இல்லைன்னு ஆக்கியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஸ்லோகம் படிச்சதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், இது கிடையாது, அவருக்கு ஒரு ரூபம் உண்டு அப்படின்னு. ரெக்கமெண்ட்ஸ் மெடிடேஷன் ஆன் பர்சனல் ஃபார்ம் ஆஃப் லார்ட். இப்போ பகவானே இந்த ரூபம் ஒரு கொடுத்திருக்கார், இந்த ஒரு கிருஷ்ண ரூபத்தை நினைச்சுன்னு தான் நம்ம வந்து அவரை திங்க் பண்ணிட்டு நம்ம நாம ஜபம் பண்ணலாம். எஸ். அப்புறம் யாரு மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி. மஞ்சுளா மாதாஜி. பிரயாண காலே மனசாச்சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன சைவ ப்ருவோர் மத்யே பிராணமாவேஷ சம்யக் சதம் பரம் புருஷம் உபைதி திவ்யம். சலேன சொன்ன இல்லையா, அது வந்து அச்சலேன, நான் மூவிங். அது வந்து மூவ் ஆகாது. சலேனாக்க மூவ் ஆகுது, அச்சலேன. அதனால இந்த எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா படிக்கணும். மூவ் ஆகாதது. அதுங்களா மாதாஜி? படிங்க. எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடனும் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். ஹரே கிருஷ்ணா. யோகா, இந்த அஷ்டாங்க யோகா பண்றதுல நம்ம பார்த்தோம் இல்லையா போன கிளாஸ்ல, அது 6ஆம் சாப்டர்ல. சோ அந்த மாதிரி பண்ணினாலும் அடையறதுக்கு கொஞ்சம் கடினம். அது அந்த மாதிரி பண்றவாளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது எப்படி பிராக்டிஸ் பண்ண அந்த மாதிரி பண்றவாள் இருக்கான். எப்படி one who at the time of death fixes his life air, மூச்சை பிடிச்சு அந்த டைம் இறக்க போறோம்னு தெரிஞ்சுட்டு மூச்சை நன்னா பிடிச்சிட்டு கை ஐப்ரோஸ்க்கு நடுவுல, அதான் மூக்குதான் ஐப்ரோஸ் நடுவுல கண்ணை இது போய் சைட் போய் பை த ஸ்ட்ரென்த் ஆஃப் யோகா வித் அன் அன்டிவியேட்டிங் மைண்ட், நல்ல மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு மூக்க நுனியில அந்த ஐப்ரோஸ்க்கு நடுவுல அந்த மூக்கு அப்படி பார்த்துட்டு அப்படியே எங்கேஜஸ் ஹிம்செல்ஃப் இன் ரிமெம்பரிங் சுப்ரீம் லார்ட் இன் ஃபுல் டிவோஷன். பகவான் அந்த மாதிரி நல்ல தியானம் பண்ணி, ஏன்னா இறக்குற தருவாயில அந்த மாதிரி பண்ண முடியுமா? கஷ்டம்தான். ஏன்னா ரொம்ப 1000 தேளாயிரமோ ஒரு தோல், அவ்வளவு தேள் கொற்றா போல ஒரு வலி இருக்குமா இறக்குற தருவாயில. இந்த சோல் வழியில போகும்போது அவ்வளவு வலி தாங்கின்னு அந்த இது உஷிர் போகும் அப்படின்பாங்க இல்லையா. அந்த சோல் வழியில போகும்போது ரொம்ப ஒரு இது இருக்குமா, பெயின் இருக்குமா. சோ அந்த டைம்ல பகவான் நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ரொம்ப ஞானியால முடியுமா இருக்கும். நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங்கால் ஐயோ அம்மான்னு தான் கத்துவோம் நம்ம.
அதனால அது கொஞ்சம் கஷ்டம். Engages himself in remembering the Supreme Lord in full devotion will certainly attain the Supreme Personality of God. அந்த மாதிரி இறக்குற தருவாயில இந்த மாதிரி எல்லாம் பண்ணி மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சுன்னா அப்புறம் டப்புன்னு அப்படி போயிட்டாருனாக்கா அவர் கண்டிப்பா என்னோட உலகத்தை வந்து அடைவார். அது சந்தேகம் இல்லைன்னு கொடுத்துருக்காரு. அடுத்தது 8.11 யார் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டாளா? இவர் பிரபுஜி இருக்காரு, அவர் வாய திறக்கலையே. விவேகானந்தன் பிரபுஜி படிக்கலைங்க மாதாஜி. விவேகானந்தன் பிரபுஜி படிக்கலையே. கரெக்ட், படிங்க பிரபுஜி. हरे कृष्ण माताजी। यत् असारं वेद वदन्ति विशान्ति यत् विदावः यत् इब्रहार्य सरन्ति तत् दे पदं வேதங்களை கற்றவரும் ஓங்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவிகள் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகிறார்கள். இந்த பக்குவத்தை விரும்புவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்கள். முக்தி அடைவதற்கான இம்முறைகளை தற்பொழுது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். சொல்றதுல persons who are learned in the Vedas, நல்ல வேதம்னா பண்டிதா, நிறைய வேதான படிச்சவா, who utter ஓங்காரா, ஓம் சொல்றது எல்லாமே ஆரம்பிக்கும். ஏன் அவ எல்லா வேதம் மந்திரம் எல்லாம் எப்படி ஆரம்பிக்கும்? ஓம்ங்கிற சொல்லுலதான் ஆரம்பிக்கும். And who are great sages in the renounced order enter into Brahman. ஓம் சொல்ல ஒரு மந்திரம் சொல்லும்போது அவ எந்த லெவல்ல போயிடுறாங்க? பிரம்மன். இப்பதான் இந்த 3 நிலை இருக்கு இல்லையா? பிரம்ம ரூபம், தட் இஸ் ஒளி வடிவமா, பரமாத்மா ரூபமா, 4 கை வடிவமா, அப்புறம் பகவான் இந்த மாதிரி 2 கை வடிவமா இருக்கிற பகவான் எப்படி வேணா வழிபடுறாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி வழிபடுறாங்க. ஆனா அந்த வேதா நிறைய வேதாலம் படிச்சு வேதம் எல்லாம் படிச்சு அந்த சேஜஸ் முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்க? அந்த மாதிரி ரினவுன்ஸ்ட் ஆர்டர், ஒண்ணும் பற்று இல்லாம பகவானையே நினைச்சுட்டு ஓம் எல்லாம் சொல்லி அந்த மாதிரி வேதா எல்லாம் படிக்கும்போது என்னது அவங்க வந்து பிரம்மன் நிலையை அடைஞ்சிடுறாங்க. அவங்க இறந்து போகும்போது என்னது இந்த நிலைக்கு போயிடுறாங்க. டிசைரிங் சச் பர்ஃபெக்ஷன் ஒன் பிராக்டிசஸ் செலிபசி. அந்த மாதிரி நமக்கு போனோம்னா அந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னா எப்படி இருக்கணுமா? ரொம்ப செலிபஸினா என்னது? ரொம்ப தவம், வேற ஒண்ணுத்துலயும் ஈடுபாடு இல்லாம, கல்யாணம்லாம் ஆனா கூட வீட்டை திறந்து பசங்களை திறந்து இது மனைவியை திறந்து அவங்க வந்து இந்த மாதிரி காட்டுல வந்து இருக்கணும். அப்புறம்லாம் நடுவுல வந்துட்டு ஐயோ எனக்கு ரொம்ப அவள் பேர்ல ஆசை வருது, இவ என்ன பண்ணிட்டு இருப்பா, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம டோட்டலி பகவானையே நினைச்சு அந்த மாதிரி இருக்கணும். One practices celibacy. I shall now briefly explain to you this process by which one may attain இந்த process. பகவான் நினைச்சு பிரம்ம நிலையில வந்து அவங்க எப்படி தியானம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத பத்தி நான் உனக்கு விரிவாக சொல்றேன். அவளுக்கு வந்து சால்வேஷன், அவளுக்கு வந்து மோட்சமும் கிடைக்கும். அதை பத்தி நான் சொல்றேன். நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல எடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணலாம். ஓகே, ஐ திங்க் 30 இருக்குன்னு நினைக்கிறேன். 15 ஒரு 20 வரைக்கும் பண்ணலாம். அடுத்தது யாரு? இப்ப திருப்பி துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கணும். ஒரே நிமிஷம். எம் கல்பனா மாதாஜி வந்திருக்காங்களா? வர சொன்னேன், வரலன்னு நினைக்கிறேன். ஓகே, she has exam. ஓகே, அப்புறம் இந்த பிரபுஜி பழனிசாமி பிரபுஜி லாஸ்ட் கால் படிக்கிறீங்களா? இல்ல, சரி. அப்ப துர்கா மாதாஜி படிங்க. சர்வத்வாராணி சம்யம்ய மனோஹ்ருதி நிருத்யச்ச மூர்த்யாத்மன பிராணம் மூர்த்தன்யாத்மான பிராணம் ஆஸ்திதோ யோகதாரணம். புலன்களில் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த மாதிரி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றேன். இப்ப பார்த்தோம் இல்லையா, பிரம்மன் நிலைக்கு போனோம்னா எப்படி இருக்கணும்? இந்த யோகி அவ வந்து செலிபஸியா இருக்கணும். எப்போ வீட்டை திறந்துட்டு வந்துட்டு மனைவி கூட ஒரு இது என்னது சம்பந்தம் இல்லாம, பசங்க கூட எல்லாம் சம்பந்தம் இல்லாம தனியா ஒண்ணும் மனசுல ஒண்ணும் வரக்கூடாது. ஒன்லி பகவான் பத்தி தான் நினைப்பு இருக்கணும். சோ அந்த மாதிரி அவளை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படின்னு இந்த யோகிக் சிச்சுவேஷன், இந்த மாதிரி யோகா நிலையில இருந்து இஸ் தட் ஆஃப் டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் ஆல் சென்சுவல் என்கேஜ்மெண்ட். நம்ம இது என்னது? நாக்கு, கண்ணு, வாய், நம்ம இதுல என்னெல்லாம் சென்ஸ் பிளஷர் இருக்கு, கண்ணால நம்ம ரசிக்கிறோம், மூக்கால நுகர்றோம், இதெல்லாம் ஒரு அனுபவம் இல்லையா? அது எல்லாமும் திறந்து எல்லாமே பகவானுக்கு பேர்ல பகவானை நினைச்சுட்டு வந்து ஐக்கியம் ஆயிடுற. க்ளோசிங் ஆல் த டோர்ஸ் ஆஃப் சென்சஸ். எல்லாம்
ஒன்னும் ஒரு இதுலயும் வந்து ஆசை பற்று இல்லாம, ஒரு சாப்பிடுறதுலயா இருக்கட்டும், கேட்கறதுலயா இருக்கட்டும், வாயில பேசுறதா இருக்கட்டும், ஒன்னுத்துலயும் பற்று இல்லாம is getting himself detached from all the senses and fixing the mind on the heart and the life air at the top of the head. நல்ல ஹிருதயத்துல வந்து இது பிராணவாயுல வந்து மனசை நிறுத்தி, இது சரசுக்கு மேல, தலைக்கு மேல அந்த பகவான் இப்படி நிறுத்தி அங்க வந்து அப்படி தியானம் பண்ணணும். One establishes himself in yoga. இந்த மாதிரி இருந்தனாக்க அவர் வந்து யோக நிலையில இருக்காங்க அப்படின்னு. வெளியில என்ன நடக்குறது தெரியாது, அவர் யோக நிலையில இருக்கார். அப்புறம் என்னது, நான் கண்டினியூஷன் தான், இன்னும் ஃபுல்லா சொல்லி முடிக்கல. அடுத்த ஜி கல்பனா மாதாஜி படிங்க. ஓம் ஏகாட்சரம். ஜி கல்பனா மாதாஜி படிங்க. ஓம் ஏகாட்சரம் பிரம்ம வியாஹரன் மனுஸ்மரன் பிரயாதி யஜந்தேகம் பிரயாதி பரமாம் கதிம். இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் எனும் உன்னத ஒளிக்கூட்டான புனித பிரணவத்தை உச்சரித்துக் கொண்டு பரம புருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை நீட்டால் ஒருவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஹரே கிருஷ்ண. என்ன சொல்றா, அந்த மாதிரி உட்கார்ந்த மாத்திரம் போறாது, பிராணவாயு எல்லாம் பிடிச்சுட்டு பகவான் நினைச்சுனா மாத்திரம் போறாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுமா, ஆஃப்டர் பீயிங் சிச்சுவேட்டட் இன் திஸ் யோகா பிராக்டிஸ், இதே அப்படியே பிராக்டிஸ் பண்ணி அண்ட் வைப்ரேட்டிங் த சேக்ரெட் சிலபிள் ஓம் சொல்லிட்டு இருக்கணுமா. அந்த சேக்ரெட் சிலபிள், ஏன்னா ஏன் சேக்ரெட் போட்டிருக்கு, ரொம்ப புண்ணியமான அந்த சிலபிள்னா அந்த அக்ஷரம், ஓம்ங்கிற அக்ஷரத்தை திருப்பி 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 சொல்லிட்டே இருக்கணும். The supreme combination of letters. If one thinks of the supreme personality of Godhead, இந்த மாதிரி ஓம் சொல்லி சொல்லி பகவானையும் திங்க் பண்ணிட்டு பிராணவாயும் இழுத்து பிடிச்சிட்டு வேற அங்க அவயங்கள்ல எல்லாம் ஒரு ஆக்ஷன் இது இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம எல்லாம் டிட்டாச்சா இருக்கும்போது அண்ட் குவிட்ஸ் ஹிஸ் பாடி, அந்த நிலையில அவர் வந்து உயிரை திறந்தா, அவரோட உயிர் விட்டார்னா he will certainly reach the spiritual planet. இந்த மாதிரி இருக்குன்னா என்ன அடையறதுக்கு சான்ஸ். இவ்வளவு எவ்வளவு ஈஸியா, அது ரொம்ப கஷ்டம் இல்லையா. இதெல்லாம் நாட் சோ ஈஸி. பட் சில பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நம்ம வந்து மலை பிரதேசத்துல எல்லாம் போச்சுனாக்கா நிறைய சுவாமிகள்லாம் இந்த மாதிரி பாபாஜி எல்லாம் இருப்பா. They do that. So practices of yoga is Mishra Bhakti. பக்தி எப்படி இருக்குன்னு it's called Mishra Bhakti. Describes yoga Mishra Bhakti. All these practices assist yogis in remembering Krishna. They are not end in themselves. Very important. Last என்ன கொடுத்திருக்கு, sorry, இது வந்து எண்ட் இல்லை. அப்போ என்னது, இது ஓகே, இப்ப என்னது 4 நிலை. ஒரு நிமிஷம், இது 8.10ல ஒண்ணு கொடுத்திருக்காங்க, சத் சக்கர யோகா. இது இந்த இது கீழேந்து நம்ம மூலாதாரம், அது என்ன, நான் இப்ப பேரு மறந்துட்டேன். anybody remembers? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், கொஞ்சம் கொஞ்சமா நினைவு வருது. சுவாதிஷ்டானம், இதுக்கு என்ன சொல்லுவா, மணிப்பூரகம். எது மாதாஜி? மணிப்பூரகம். அது இல்லையே, எனக்கு தெரியாது அது. அப்புறம் இந்த கழுத்துல வர்றதுக்கு அதுக்கு ஒண்ணு சொல்லுவா. அது கடைசியில வந்து ஆக்ஞா சக்கரம், இந்த கடைசி தலைக்கு மேல இருக்கிறது ஆக்ஞா சக்கரம். இப்போ எனக்கு பேர் மறந்து போயிடுது. பிராக்டிஸ் ஆக்சுவலி இது வந்து அவங்க என்ன போட்டிருக்கேன், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், இங்க பேர் போட்டிருக்கு. மணிப்பூரக, அந்த இதுல இல்லையா, நெஞ்சு பகுதியில இருக்கிறது மணிப்பூரக. அப்புறம் வந்து இது இது என்ன, தொண்டை பக்கத்துல இது இன்னொன்னு, ஆக்ஞா மாதாஜி. ஆக்ஞா வந்து புருவத்துக்கு நடுவுல இருக்காது. அப்படி தலைக்கு மேல இருக்கிறது சஹஸ்ரா. இது இந்த ரெண்டெண்ணம் தெரியல எனக்கு. மணிப்பூரகம் ஹார்ட்ல இருக்கும், அநாகதம். அநாகதம். அப்புறம் கழுத்துல ஒண்ணு இருக்குமே, அதுக்கு என்ன பேரு? விசுப்தி. விசுப்தி மாதாஜி. விசுப்தி இல்ல. ஆமா மாதாஜி, விசுத்தி தான். விசுத்தி சக்கர சொல்லுவாங்க. நான் இது பண்ணிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அவன் பேரு மறந்து போயிடுது. இது பண்ணிருக்கேன், ரொம்ப டீப் மெடிடேஷன்லாம் படுத்துக்க போறதுக்கு முன்னாடி பண்ணுவேன். ஓகே, அப்ப இதுல மைண்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா தூக்கும். ஓகே, அப்ப இந்த மாதிரி ஒரு பாட்டுல நம்ம வந்து தியானம் பண்ணி அந்த மாதிரி உட்காந்துருவோம். ஸோ ரேஸ் லைஃப் ஏர் டு ஆக்ஞா சக்கரம். இந்த கீழ பாகத்திலேயே இந்த மூலாதாரம்னா என்னது, நம்ம ஸ்டூல்ஸ் பாஸ் பண்றோம் இல்லையா, அந்த இடத்த நல்லா இருக்க பிடிச்சு அந்த மாதிரி ஒரு இது தியானத்துல இருக்கணுமா. அப்புறம் வந்து இது சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதி, அதுக்கு கீழே கொஞ்சம் அந்த இடத்த நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுமா. அப்புறம் மணிப்பூரகா, பகுதி, ஹார்ட் பகுதி. அப்புறம் அதுக்கு மேல கொஞ்சம் இது தொண்டைக்கு கீழே, அது வந்து இது என்ன, விசுத்தி. அதுக்கு மேல இல்ல, விசுத்தி இல்ல, அதுக்கு அப்புறம் என்னது, அநாகதம். அநாகதம். ஹார்ட் பக்கத்துல இருக்கிறது அநாகதம்.
அதுக்கு மேல தொண்டை பகுதியில வந்து விஷுத்தி, அதுக்கு மேல அந்த புருவத்துக்கு நடுவுல இருக்கிறது ஆக்ஞா சக்கரம், அப்புறம் கடைசியில சிரச வந்து சகஸ்ரம். அப்ப அது வந்து அவங்க அப்படி இந்த மாதிரி தியான பயிற்சி பண்ணலாம். சத் சக்கர யோகா அப்படின்னு 6 1 2 3 4 5 6 இது வந்து ஷட் சக்கர யோகா. இது ஒரு யோகாச்சா. அப்புறம் இன்னொன்னு என்னது, வேற என்ன இது பண்ணலாம், சாண்ட் ஓம் ஓம் சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கலாம். அடுத்து ரினவுன்ஸ் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். நாக்குக்கு ஒரு டேஸ்ட் இருக்கக்கூடாது, அது சாப்பிடணும், எல்லாத்தையும் திறந்து விடணும். கண்ணால பாக்குறதுக்கு அதுவும் திறந்து விடணும். எல்லாம் என்னெல்லாம் சென்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் மூடி நம்ம வந்து ஒரே தியானத்தை தான் இருக்கணும் பகவான். அப்புறம் ஃபிக்ஸ் மைண்ட் இது ஆன் ஹார்ட்லயே பகவான் உட்கார்ந்துட்டு மூக்கு நுனியில பார்த்துட்டு பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கணும். அதுதான் கொடுத்துருக்கு இந்த 8.10 11 12 and 12 இந்த மாதிரி இதுல கொடுத்துருக்கு. இது வந்து ஃபிக்ஸ் மைண்ட் அண்ட் டிவோஷன் டு சுப்ரீம் லார்ட் டு அட் டெப்த். இது போறதுக்கு முன்னாடி, பாடி லீவ் பண்றதுக்கு முன்னாடி. So 13 attaining the supreme, text 13 thinking of Krishna will quit the body. So ஓம் வந்து சாண்ட் பண்றதும் இம்பர்சனல் பிரம்மன், இதுல இருந்து நம்ம கிருஷ்ணரை வழிபடுறது இதெல்லாம் சேம் கொடுத்துருக்கு இதுல. பட் இட் இஸ் டிஃப்ரெண்ட். இது வந்து இம்பர்சனல் பிரம்மன், இது வந்து பிரம்மன் ரூபத்துல ஒரு ஒளி வடிவமா பாக்குறது. இப்படி கிருஷ்ணரா பாக்குறது தான் பகவான். சோ இவர் என்ன பண்றாரு, இம்பர்சனலிஸ்ட் என்ன பண்றா, இந்த மாதிரி உட்கார்ந்து இருப்பா. ஆனா அவளுக்கு ஒரு உருவம், பகவானோட உருவம் தெரியாம அவ வந்து ஒரு ஒளி வடிவியோ ஒரு உருவம் இல்லாத பகவான் வந்து அவங்க வழிபடுவாங்க. The destination for devotees is innumerable Vaikuntha planet. இவாளுக்கு எங்க நிறைய பிளான், இந்த மாதிரி தியானம் பண்ணி இறக்குறவங்களுக்கு என்னது நிறைய பிளானட்ஸ் இருக்கு. எங்க வேணா பிளானட்ல அவங்க போய் சேருவாங்க. ஆனா திரும்பி வந்து பிறப்பாங்க. ஆனா டிவோட்டிஸ் எங்க போவாங்க, they will go to direct கிருஷ்ண லோகம். நம்ம டிவோட்டி தான் நம்ம தான், நம்ம எதை திங்க் பண்றோம், கிருஷ்ணாவை பத்தி நினைச்சு நம்ம உயிர் விடும்போது we go to Krishna. I think 14 15 16 இதையும் எடுத்து விடுறேன். Pure devotional service, remembrance of Krishna through bhakti. எப்படி பக்தியால பகவான் எப்படி நினைக்கிறது, by constant engagement in devotional service. கான்ஸ்டன்ட்லி பகவானோட சேவையில இருக்கணும். சேவைனா என்னதான் பண்ணலாம் அப்படின்னா நாம ஜபம் தான், வேற ஒண்ணும் நமக்கு இப்ப தெரியாது. நாம ஜபம் பண்ணலாம், பகவானுக்கு விதவிதமா நைவேத்தியம் பண்ணி அர்ப்பணிக்கலாம், பூ அர்ப்பணிக்கலாம். இந்த மாதிரி நான் அடுத்த 9th சாப்டர்ல அது வரும், அடுத்தது எப்ப என்னெல்லாம் அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு. சோ இந்த மாதிரி இதுல நம்ம we can keep ourselves busy. One who undeviatingly remembers Krishna easily attains the Lord's body. கொஞ்சம் கூட நம்ம பிசர் இல்லாம ஒரு க்ஷணம் பகவானை நினைக்காம நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை நடத்தின்னு போனோம்னா டெஃபினட்டா பகவானோட இடத்துல நம்ம வந்து நிவேதிக்கிட்ட கொடுக்கணும். மியூட்ல இருந்தா எல்லாரும். ஓகே சாரி. அந்த மாதிரி ஒரே தியானத்துல அந்த மாதிரி கிருஷ்ணாவை எப்போ எல்லா மொமெண்ட்லயும் கிருஷ்ணாவை பத்தி நினைச்சோம்னா பகவானோட இது அபோர்டு பகவான் இருக்கிற இடத்துல, தட் இஸ் கோலோக விருந்தாவன் போறது நிச்சயம். ஃபார் ஃப்ரம் திஸ் மிசரபிள் மெட்டீரியல் வேர்ல்டு. அது எங்க இருக்கான், ரொம்ப தூரத்துல இருக்கு. இங்க இருந்து நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு, இப்ப நம்ம இருக்கிற உலகம் எப்படி மிசரபிள் துக்கமான இடம் தான், துக்காலயம் அண்ட் அசாஸ்வதம். அசாஸ்வதம் இது பெர்மனண்டே இல்ல, இது அழியக்கூடியது. இது வந்து நம்ம அழியக்கூடிய உலகம் அண்ட் வந்து துக்கமான உலகம் தான். இன்னைக்கு நம்ம சொல்றோம் நன்னா இருக்கேன்னு, அதே வாய் வந்து இன்னும் ஒரு 1/2 மணிக்கு பார்த்தா ஏதோ ஒண்ணு உடஞ்சிருக்கும், ஏதோ ஒண்ணு சண்டையாகும், வந்து துக்கியாகும், ஒரு துக்கம் வந்துடும் நமக்கு. ஆனா இங்க வந்து பெர்மனண்டா ஒருத்தர் ஹாப்பியா இருக்கான்னு சொல்லவே முடியாது. அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயலட்சுமி. படி. அனன்யசேதாக சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசக தஸ்யாகம் சுலபக பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினக. பிருந்தாவின் மகனே, பிரலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரிதா. பிரிதா. ஓகே. Okay, for one who always remembers me without deviation, ஒன்னும் வேற ஒன்னும் நினைப்பில்லாம என்னையே நினைச்சுட்டு இருப்பான். ஐ எம் ஈஸி, எனக்கு வந்து என்ன வந்து ஈஸியா வந்து அடைஞ்சிடுவான். ஓ சன் ஆஃப் பிரிதா, பிகாஸ் ஆஃப் ஹிஸ் கான்ஸ்டன்ட் என்கேஜ்மெண்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். என்ன டிவோஷன்? இதேதான், நாம ஜபம் பண்ணிட்டு இருக்க, பேக் வச்சுட்டு அவர் பண்ணிட்டு இருக்க, என்னையே நினைச்சுட்டு அவர் வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போதுன்னு என்ன அடையிறது குவிக், வெரி ஈஸிலி யூ கேன் அட்டைன். இது ஈஸியா இல்ல இந்த மூக்கு நுனியில பார்த்துட்டு எல்லா சென்சஸ் எல்லாம் திறந்து இருக்கிறது, தட் இஸ் கொஞ்சம் கஷ்டம். பண்றவங்க பண்றாங்க, பட் நமக்கு தான் ஈஸி வழி கொடுத்தா நம்ம இதே பண்ணிட்டு இருக்கலாம். ஓகே, 8.515. அடும்ப யார் நெக்ஸ்ட்? நிவேதிதா மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம்
நாப்னுவந்தி மகாத்மான சம்சித்திம் பரமாம் கதா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிகவும் உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம சொன்ன அதேதான். ஏன்னா இந்த உலகம் எப்படி அசாஸ்வதம் தான் போட்டிருக்கு இதுல. நாப்னுவந்தி சம்சிதா துக்காலயம் அசாஸ்வதம் ரொம்ப ஃபேமஸ். அது இப்போ இது சொல்லிட்டே இருப்பா. இது வந்து துக்கம் நிறைஞ்ச உலகம். அப்புறம் அசாஸ்வதம், இது வந்து டெம்பரரி தான். ஏன்னா யுகம் மாறிண்டே போகும்போது இதெல்லாம் பிரளயத்தை அழிஞ்சுதான் போறது. அப்ப என்ன வந்து அடைஞ்சவங்க இந்த கிரேட் சோல்ஸ் எல்லாம் என்ன பகவான் வந்து கூட்டின்னு போயிடுறாரு வாழையாம். அப்ப என்னது யோகிஸ் இன் டிவோஷன், யாருல நல்ல பக்தியால யோகிங்களா இருக்காங்களோ நெவர் ரிட்டர்ன் டு திஸ் டெம்பரரி வாவா. என்னோட உலகத்துக்கு ஒரு வாட்டி வந்ததுன்னா இந்த திரும்பி டெம்பரரி வேர்ல்டு இந்த துக்காலயம் அசாஸ்வதம்ல இங்க வரமாட்டாங்க. which is full of miseries, full of துக்கம் தான் இங்க நிறைஞ்சிருக்கு. because they have attained the highest perfection. என்னோட கோலோக பிருந்தாவன் ஹையஸ்ட் இதுல போன அப்புறம் அவ திரும்பி இந்த உலகத்துக்கு வர முடியாது, வர மாட்டாங்க. எஸ் 8.16 படிங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? ராஜலட்சுமி மாதாஜியா? பிரபுஜி படிக்கவே இல்ல. நாராயணசாமி பிரபுஜி. ஆமா பாருங்க, எனக்கு நம்பர் புத்தா எடுத்து. நாராயணசாமி பிரபுஜி இருக்கீங்களா? வரே மாதாஜி. படிங்க. ஒரு நிமிஷம். 8.16 ஆப்ரம்ம புவனாலோகாக புனராவர்த்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து புண்ணிய காரியம் பண்ணாலும் எங்க போவோம்? புண்ணியம் நடந்த இடங்க ஹெவன் தான். இதுதான் இல்லையா? என்னது ஹெவன்ல என்னது நமக்கு இது கிடைக்கும். புண்ணியம் நிறைய புண்ணியம் பண்ணா அங்க போவோம். இல்ல ரொம்ப பாவம் பண்ணா நம்ம ஹெல்லு, இந்த என்னது லாஸ்ட் இது என்ன லோகம், பாதாளம், அதுக்கு போயிடும். அப்ப இது இந்த உலகம்லாம் எப்படி மேல ஹெவனே அவங்க எப்படி இருக்கான்? எல்லாம் வார் தான். அங்க வந்து தேவர்கள் அசுரர்களுக்கு எந்த நேரமும் பயந்துட்டு அங்கேயும் சண்டை தான். அர்த்தல எப்படி இருக்கான்? எந்த நேரம் இந்த மாதிரி ஜுவாலாமுகி மாதிரி இது மலையில இருந்து இந்த மாதிரி நெருப்பு வராப்புல எப்போ சண்டை. நியூஸ் பார்த்தா இதேதான், சண்டை கொலை கொள்ளை இதேதான் கேட்கிறோம். இந்த இடமும் சரியில்லை. சரி பாத்தாளத்தை வந்து அங்க ஒரேடியே பெயின் தான். எல்லாம் இது பனிஷ்மெண்ட் தானே. அங்க நம்ம தப்பு பண்ணாதானே அங்க போவா பாதாளத்துக்கு போயிட்டு அங்கேயும். அப்ப இந்த மூணு உலகம், இங்க நமக்கு மேல இருக்கிற 6 உலகம், நம்ம இருக்கிற கருத்து இந்த உலகம் சரி, இந்த கீழே 7 உலகம் எல்லாமே கஷ்டப்படுற உலகம் தான். ஒன்லி கிருஷ்ணரோட உலகத்துக்கு போனாதான் நிம்மதி, அங்க ஒரு கஷ்டம் இருக்காது அப்படின்னு. ஃப்ரம் த ஹையஸ்ட் பிளானட் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் டவுன் டு த லோவஸ்ட் all are places of misery wherein repeated birth and death take place. அங்கெல்லாம் போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த இடத்துக்கு வந்து பிறக்கதான் போறோம் அந்த மாதிரி. But one who attains my abode, who son of Kunti, never takes birth again. நம்ம வந்து திரும்பி இந்த உலகத்துல வந்து இந்த பர்த் டெத் டிசீஸ் அந்த மாதிரி ஒன்றும் நமக்கு வந்து அவதிப்பட வேண்டாம். ஓகே 8.17 இருந்து ஐ திங்க் நம்ம நாளைக்கு எடுக்கலாம். ஓகே 16 வரைக்கும் எடுத்துருக்கோம். நம்ம half way cross பண்ணிட்டோம். ஹரே கிருஷ்ணா. I'll just stop the recording also.